हरे कृष्णा। हरे कृष्ण माता जी, प्रणाम हरे माता कृष्ण माता जी, प्रणाम माता जी। प्रणाम हरे माता जी, कृष्ण हरे माता जी। कृष्णा हरे कृष्णा. हरे ரேவதி कृष्ण மாதா माता ஜி, जी। ஒரு சொல்லுங்க ஹெல்ப் என்னன்னா, நீங்க சொல்லுங்க வந்து மாता இந்த जी. 6 AM இப்போ 7 PM வந்து அர்ச்சனா மாதாஜியை கால் பண்ணியிருக்காங்க. ஓகே, அவங்க அவங்களுடைய அட்மினுமே ஒரே. ஸோ 6 AM, அதுக்கப்புறம் வந்து 3 PM, அடுத்து வந்து 9 PM. இவங்களுக்கு வந்து நீங்க ஹெல்ப் அவங்களுக்கு வேணும்னா நீங்க கொஞ்சம் இந்த காலிங் சர்வீசஸ் நீங்க கொஞ்சம் பண்ணுங்க மாதாஜி. डेफिनेटली பண்றேன் மாता जी, डेफिनेटली பண்றேன். எஸ். ஸோ ஐ திங்க் 7 PM ஐ திங்க் தேர் டேக்கன் கேர். யாரெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்களோ 100% நேற்று வந்து எல்லாரும் ஜாயின் ஆனாங்களாம். ஸோ ஐ திங்க் தட் காலிங் சர்வீசஸ் இஸ் கோயிங் ஆன். ஸோ அதனால காலையில 6 AM பாத்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் 20 பேர் இருக்காங்க. 23 பேர் பார்க்குறது. அதுல 4-5 பேர் நம்ம அட்மின்ஸ் இதெல்லாம் போனா கூட அட்லீஸ்ட் மினிமம் 15 to 17 டிவோட்டிஸ் ஆர் தேர். அந்த டிவோட்டிஸ்க்கு நீங்க கொஞ்சம் கால் பண்ணுங்க மாதாஜி. உஷா மாதாஜி கிளாஸ் தான் பண்ணிடுறேன் மாता जी, எல்லாருக்கும் பண்ணிடுறேன் மாता जी. சோ அந்த லிஸ்ட் வந்து நீங்க உஷா மாதாஜி கிட்டயோ இல்ல வந்து கமலா மாதாஜி கிட்டயோ கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்க ஆல்ரெடி சேனை குரூப்ல இருக்கீங்க இல்லையா? யூ ஆர் ஆல்ரெடி தேர் இன் தி சேனை. என்னோட வந்து என்னோட மொபைல் தொலைஞ்சதால என்னோட சேனை குரூப்ல இருந்து என்ன இன்க்ளூட் பண்ணல மாता जी. நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், நீங்க எனக்கு கொஞ்சம் ப்ளீஸ் இன்க்ளூட் பண்ணுங்க. அது மட்டும் ப்ளீஸ் இன்க்ளூட் பண்ண முடியுமா மாता जी? ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஷூர் கண்டிப்பா பண்றேன் நானு. அதே மாதிரி வந்து 3 PM மல்லிகா மாதாஜி கிளாஸ், துர்கா மாதையோட கோஆர்டினேட் பண்ணுங்க. ஷீ இஸ் வெரி நைஸ் டிவோட்டி. ஸோ அவங்களோட கோஆர்டினேட் பண்ணி நீங்க அவங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ அது காலிங் சர்வீசஸ் பண்ணுங்க மாதாஜி. ஸோ தட் எல்லாருமே வந்து தே ஷுட் கம் டு த கிளாஸஸ். அவ்வளவுதான். ஏன்னா ஒரு 10 பேரா இருந்தா கூட வந்து வரணும். அதே மாதிரி நைட் எத்தனை பேருன்றது நான் பார்க்கல. ஒன்லி இன் 6 AM தான் பார்த்தேன் நான். அட்லீஸ்ட் மினிமம் 16 to 17 டிவோட்டிஸ் ஆர் தேர். அந்த 17 டிவோட்டிஸ் அப்படியே வந்து நம்ம வி கேன் மூவ் டு த லெவல் 2 எடுத்துட்டு வந்துடணும் நம்ம. அதே மாதிரி நீங்க 7 o'clock வந்து ஹேமா மாதாஜி பண்ணிட்டே இருக்காங்க. பட் கோயிங் ஃபார்வர்ட் என்ன பண்ணுங்க, ஒரு 12th சாப்டர் முடிஞ்ச பிறகு நீங்க வந்து யூ கேன் டேக் இட் ஓவர் அண்ட் தென் நான் எக்ஸ்பிளைன் தேம், கால் பண்ணி இந்த மாதிரி வந்து லெவல் 2 இருக்கு, நீங்க பக்தி சாஸ்திர டிகிரி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னாக்கா தே வில் ஜாயின் ஃபார் லெவல் 2. டில் லெவல் 2 வரைக்கும் எடுத்துட்டு வந்துடணும் மாதாஜி. தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எங்களுக்கெல்லாம் நம்பர் அனுப்பல யாருக்குமே. எனக்கு நான் எல்லாம் சொல்லியிருந்தேன், நான் காலிங் சர்வீசஸ்க்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஐ டோன்ட் நோ ஹவு ஆக்சுவலி த டீச்சர்ஸ் அண்ட் அட்மின்ஸ் ஆர் ஹேண்ட்லிங். ஓகே, எனக்கு அது புரியல. ஸோ ஐ திங்க் மல்லிகா மாதாஜி, நான் சொன்னது ஐ திங்க் சேனையில பார்த்திருந்தேன். யாராவது இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? ஐம் ஆல்சோ புட்டிங். எல்லா குரூப்லயுமே நானே போயிட்டு போட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ தட்ஸ் வை ஐ காமன் குரூப்ல வந்து கொடுத்துறேன் நான் மெசேஜ், காலிங் சர்வீசஸ் யூட்டிலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ ஃபைன். ஐ திங்க் இந்த வாட்டி நோ ப்ராப்ளம் மாதாஜி. இந்த வாட்டி ரேவதி மாதாஜி பண்ணட்டும். ஓகே, ஐ வில் ஹேவ் கிவன் ஹர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்க எடுத்துட்டு நிறைய பேர் அப்படி இன்டாக்டா வந்து எடுத்துட்டு வந்து அவங்களை வந்து லெவல் 2 வரைக்கும் எடுத்துட்டு வந்து விடுங்க மாதாஜி. தட் இஸ் அ கிரேட் சர்வீஸ் யூ வில் பி டூயிங். ஓகே இல்ல மாதாஜி, கிரேட் சொல்ல நான் நீங்க என்ன சொல்றீங்களோ உடனே இது பண்றேன். இன்னைக்கே எல்லாருக்கும் கால் பண்ணிட்டு சொல்லிடுறேன் மாதாஜி. கண்டிப்பா. சோ நீங்க டீச்சர்ஸ் தெரியும் இல்லைங்களா? மல்லிகா மாதாஜி 3 PM. ஓகே, அடுத்து வந்து 7 PM வந்து அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க, அதனால டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். 9 PM வந்து வடிவுக்கரசி மாதாஜி, அந்த 6 AM உஷா மாதாஜி. சோ அந்தந்த அட்மின்ஸ் கமலா மாதாஜி 6 AM அவங்களோட கனெக்ட் பண்ணுங்க. அவங்க கிட்ட இந்த லிஸ்ட் வந்து இருக்கும் கண்டிப்பா. இப்ப இவங்க அந்த லிஸ்ட் வந்து இதுல போட்டிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு லிஸ்டே ஷேர் பண்றேன் இருங்க. லலிதா மாதாஜி பண்ணிருக்காங்க அந்த டிரைவ். நீங்க டீச்சர்ஸ் கூட கால் பண்ண வேண்டியது இல்ல. அந்த இதுல போயிட்டு நீங்க பாத்துட்டு நீங்க கால் பண்ணி இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஐ திங்க் நேத்து ஐ திங்க் லலிதா மாதாஜி வந்து அட்டெண்டன்ஸ்க்காக ஷேர் பண்ணிருக்காங்க, நான் மறந்துட்டேன். ஓகே, இந்த வருஷம் இந்த மாசம் நீங்க பண்ணுங்க. We'll see how actually it is going. Very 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 glad மாதாஜி. என்ன வேணாலும் எப்போ வேணா சொல்லி எப்போ வேணாலும் பண்றேன் மாதாஜி. Great மாதாஜி. Thank you மாதாஜி. Thank you. ஏதாவது சப்போர்ட் வேணும்னா நம்ம பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸா ஹெல்ப் கேட்டுக்கோங்க. ஓகே, உங்களுக்கு நான் பண்றேன். அதான் அவங்க ஹெல்ப், உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா நீங்க அவங்களை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இல்ல நான் பண்றேன் எல்லாத்தையும் நானே எல்லாத்தையும் சொல்லிடுறேன். காத்தாலே முதல் காரியம் அதான் மாதாஜி. டேக் கேர் மாதாஜி. இல்ல லிஸ்ட் யாருமே, அதாவது நான் பாலாஜி பிரபுக்கு தான் சொல்லியிருந்தேன், அவரும் பண்ண முடியல போல இருக்கு. அதுக்கப்புறம் லலிதா மாதாஜி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் தென் ஐ திங்க் ஷி புட் எ மெசேஜ். நானே மறந்துட்டேன் மாதாஜி, இப்ப ஜஸ்ட் பேசும்போது தான் ஞாபகம் வந்து. ஓகே, ஸோ ஐ திங்க் லெட்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்கனால அவங்க பண்ணட்டும். அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும்னா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.
she will reach out. கன்வின்சிங் அதாவது கன்வின்சிங் பண்ணக்கூடியது வந்து இருந்தாக்கா இட் வில் பி ஈஸி ஃபார் தெம். ஸோ அதனால கொஞ்சம் எடுத்துட்டு போவோம். ஸோ ஐ காட் அ ஃபீட்பேக், ரேவதி மாதாஜி வாஸ் ஏபிள் டு டூ குட். அதனால வந்து நீங்க பண்ணுங்க நீங்க. ஓகே, நமக்கு தேவை யாருடைய பாசிட்டிவ்னஸ் என்ன இதுல வந்து ஒரு சில இதுல வந்து எல்லாருக்குமே பாசிட்டிவ்ஸ் உண்டு, நெகட்டிவ்ஸ் உண்டு இல்லையா? எதுல பாசிட்டிவா இருக்கோ அதை வந்து we need to take it up. இப்ப பிரேமா மாதாஜி சொன்னீங்கன்னா she will recite very nice ஸ்லோகாஸ் இல்லையா, and lead the classes இல்லையா? பிரேமா மாதாஜி you will do that. இப்போ நானோ இல்ல ராதிகா மாதாஜி வரலன்னா பிரேமா மாதாஜி நீங்க பண்ணுங்க, எல்லாருக்கும் செய்ய வைங்கன்னா நீங்க பண்ணிடுங்க. அது மாதிரி எவ்ரி ஒன் ஹேஸ் தேர் பாசிட்டிவ் திங்ஸ் அண்ட் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் இல்லையா? அதை வச்சுட்டு நம்ம we can do. ஈவன் நானும் கூட இங்க இந்த பௌதிகத்துல I can do only services. I cannot handle sales. I am very zero in that actually. So ஒரு சேல்ஸ்க்கு கால் வந்ததுனாக்கா I will not do much. என்ன நான் பேசுற பேச்சுல அவங்களுக்கு கன்வின்ஸ் ஆகவே மாட்டாங்க. ஏன்னா நான் ப்ராக்டிக்கலா இதுதான் சொல்லிடுவேன். அதுல அவங்களுக்கு அது பிடிச்ச மாதிரி இருக்கும், பிடிக்காத மாதிரி இருக்கும். பட் மை ஹஸ்பண்ட் வில் பி ஏபிள் டு கன்வின்ஸ். அந்த மாதிரி ஒரு இது அவரால் டெக்னிக்கல் ஹேண்டில் பண்ண முடியாது. பட் ஐ வில் பி வெரி ஸ்ட்ராங் டெக்னிக்கல். ஸோ யாருக்கு என்னென்ன இது இருக்கோ தட் இஸ் குவாலிட்டிஸ் விச் வில் பி ஹெல்பிங் டு சர்வ் த திங், அதெல்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, டோன்ட் ஃபீல் எனிதிங் பேட். மாதாஜி நமக்கு கொடுக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. பட் யூ கேன் சப்போர்ட் ஹர். மாதாஜி என்னடா நம்ம கிட்ட அனுப்பலையே, இத்தனை பேர் இருக்காங்கன்னு இப்ப நீங்க சொன்ன உடனேதான் தெரியும். ஆனா நம்ம கிட்ட நம்பர்ஸ் கொடுக்கலையே அப்படின்ட்டு நான் அதுக்குதான் நினைச்சேன் மாதாஜி. இல்ல நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்க. பட் நீங்க தப்பா நினைச்சிட கூடாதுங்கிறதுக்காக நான் இதை உங்களுக்கு நினைக்கிறேன். ஓகே, மாதாஜி ஏன் நமக்கு சொல்லல, மாதாஜி நமக்கு ஏன் சொல்லல அப்படின்னு சொல்லி. அது இல்ல, நம்பர் இத்தனை பேர் இருக்காங்க நமக்கு நம்பர்ஸே கொடுக்க. ஆனா நீங்க வந்து எனி டைம் இல்ல, எனக்கு கூட இல்ல, நான் அந்த டிரைவ்ல போய் பார்த்துட்டு தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். நானும் பார்க்கல. பட் இட் வாஸ் ப்ரிப்பேர்ட் பை லலிதா மாதாஜி. இல்ல நம்ம ஒர்க் பண்ணது சரியில்லையா அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன் மாதாஜி. நத்திங் ராங் மாதாஜி, நீங்க ஒர்க் பண்ணது சரியில்லை. எல்லாருமே இல்ல நீங்கன்ட்டு இல்ல, யாருமே வந்து ஒரு சில விஷயத்துல வந்து ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ். சோ இதே ரேவதி மாதாஜியாலே வேற சிலது பண்ண முடியாது. சோ அந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய டேலண்ட்டை வந்து நாம இந்த இடத்துல உபயோகப்படுத்தணும். தட்ஸ் ஹவ் கிருஷ்ணா கான்ஷியஸ்ல வந்து இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் புரிஞ்சுட்டேன் மாதாஜி, நான் புரிஞ்சுட்டேன். முதல்ல அப்படி நினைச்சேன் மாதாஜி, அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாதாஜி. குட் குட் மாதாஜி. சோ நீங்க யாரும் மனசு வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன். ஓகே, தப்பா எடுத்துக்க கூடாது. ஏன்னா எல்லாருமே நீங்க வந்து யூ ஹேவ் யுவர் ஓன் இது, உங்களுக்கு நீங்க இப்ப இது பண்ணிட்டு இருக்கீங்க இனிஷியேஷன் இன்டர்வியூ இனிஷியேஷன் மாதாஜி. அதுவே ஹெவியா இருக்கு எங்களுக்கு. ஆமா. இன்னொன்னு வந்து நீங்க இனிஷியேஷன் டிவோட்டிஸ வந்து ரேம்ப் அப் பண்ணி அவங்கள வந்து கிளியர் பண்ண வைக்கிறது உங்களுடைய பொறுப்பு. புஷ்பா மாதாஜி, பிரேமா மாதாஜி. ஓகே, சோ யூ ஹாவ் டு டேக் கேர். ஸோ கொஞ்சம் அதாவது மெமரியை வந்து கம்மியா இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க 10 வாட்டினா எடுத்து சொல்லி அவங்களுக்கு வந்து நீங்க செய்ய வைக்கணும். ஸோ தட் இஸ் அ வெரி கிரேட் ரெஸ்பான்ஸ். எல்லாமே இட் இஸ் ஆல் சர்வீசஸ். பூஜாரி சர்வீஸ் மட்டுமே கிரேட் கிடையாது. ஸோ பெருக்கி துடைக்கிற சர்வீஸும் அதுக்கும் இதுக்கும் 2 சமம் தான். இறைவனுக்கு வந்து ஆரத்தை போடுறவனும் ஒண்ணுதான், பெருக்கி துடைக்கிறவனும் ஒண்ணுதான். ஸோ அதனால இந்த சேவை அந்த சேவைன்ட்டு கிடையாது. யாருக்கு என்ன முடியறதோ வெரி எஃபிஷியன்டா யார் பண்றாங்களோ அவங்களுக்கு அதை நம்ம கொடுத்துடணும். சரிங்களா? லெட்டர் 2 அண்ட் தென் இந்த மந்த் பார்க்கலாம் எப்படி போறதுன்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கும் இதை சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா she will reach out. She is a very nice soul. அதனால she will reach out. எல்லாம் நீங்க எல்லாருமே ஒரு அதாவது ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அதாவது அந்த மாதிரி நீங்க இந்த கிளாஸ்ல வந்து இந்த சீனியர் டிவோட்டிஸ் நீங்க எல்லாம் இருக்கிறீங்க இல்லையா? ஸோ யூ ஆர் ஆல் த டைமண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆல்வேஸ் ஆனா ஒரு டைமண்ட் ஒரு இடத்துல உபயோகப்படுத்தப்படும். ஓகே, ஸோ அது மாதிரி நீங்க எடுத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. ஆமா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதாமயம் ததா ஸ்வபதாந்திகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये.
वाञ्छकल्पतारूपेश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. तो நேத்து நாம ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். தேங்க்யூ மாதாஜி, சேம் டு யூ. சோ நாம நேத்து படிச்சது பாதி ஸ்லோகம் தான் முடிச்சிருக்கோம் இல்லையா? ஒரே நிமிஷம். பெரிய ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிறைய கருத்துக்கள் நேத்து வாசிச்சப்பவே அது முடிச்சீங்க மாதாஜி. வியாபிச்சாரேன பக்தி யோகேன சேவதே சாகுணான் சமதீத்யை தான் பிரம்ம பூயாய கல்பதி இல்லையா? சோ ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். அதையும் வந்து யார் வாசிச்சாங்க? நம்ம இவங்க யாரு, 14 point 26 14.26. I think last ஸ்லோகமா? ஓகே. மாம் சையோ அவ்யபச்சாரினே பக்தி யோகேன சேவதே சகுணான் சமித்யாய்தான் பிரம்ம பூயாய கல்பதே இல்லையா? அதாவது one who engages in full devotional service. So full devotional service அப்படின்னாக்கா முழுமையான பக்தி சேவையில் அப்படின்னா மனசு பூர்த்தியா வந்து அந்த பக்தி சேவையில ஈடுபட்டு இருக்கிறது. சோ எங்க என்ன இருக்கோ, என் பொண்ணு அமெரிக்கால இருக்கா, அவ என்ன பண்ணிட்டு இருப்பா, அவளுக்கு இப்படி ஆச்சு இப்படி யோசிச்சுட்டே பக்தி சேவை பண்ணக்கூடாது. அது டிஸ்டர்பன்ஸ் இல்லையா? பக்தி சேவை பண்றோம்னா இறைவன் பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம வந்து பக்தி சேவைய ஒவ்வொரு இதுவுமே அவயங்களையும் நாம எண்ணிக்கொண்டே போகலாம் இல்லையா? பாதங்களிலிருந்து தலை வரைக்குமே பகவானை நாம சேவிக்கிறோம். சோ இப்படி நம்முடைய மனது முழுவதுமே அந்த அர்ச்ச விக்கிரக ரூபத்துல இருக்கக்கூடிய இறைவனை வந்து எண்ணிக்கொண்டு, பிம்பத்தை எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. சோ கற்பனை செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த பாதங்களை இல்லையா, கால்களை, இடுப்புல இருக்கக்கூடிய அந்த அதாவது மஞ்சள் நிற ஆடை இல்லையா, ரொம்ப அழகான அந்த வேஸ்ட் இத பாக்குறதுக்கே இல்லையா, இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். புஜங்கள், அடுத்து வந்து கழுத்து, முகம், தாமரை கண்கள், அதாவது குருள், அதாவது சுருள் முடி, இதெல்லாமே வந்து நம்ம பகவானுடைய ரூபத்தை வர்ணிக்கிறத வந்து நாம பாகவதத்திலேயே கூட படிச்சிருக்கோம். அதுல இருக்கிற குண்டலம், குண்டலங்கள், குண்டலங்கள் இல்லையா, இதெல்லாம் 3 வளைவுகள். அந்த இடுப்பாண்ட 3 இடுப்பு வளைவு, கழுத்து வளைவு. எஸ் 3. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம எண்ணிக்கொண்டு பகவானை நாம முழு மனதோட சேவிக்கணும். சோ அப்படி சேவிக்கிறது தான் வந்து ஃபுல் டிவோஷனல் சர்வீஸ். ஒரு முறை நாம இந்த டேஸ்ட புடிச்சுட்டோம்னா நமக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலுமே அதை நம்ம பொருட்படுத்தவே மாட்டோம். இந்த டேஸ்டினுடைய அளவு தான் நமக்கு குறைவு. அதனால்தான் நமக்கு நம்மள சுத்தி இருக்கக்கூடிய சங்கடங்கள், நம்மள சுத்தி இருக்கக்கூடிய அதாவது சந்தோஷமான நிகழ்வுகள், இதெல்லாம் தான் நம்ம மனசுல வந்து ஓடிண்டே இருக்கிறது. சோ அதை நாம கண்டிப்பா வெல்லணும் இல்லையா? எவ்வாறு வெல்ல முடியும்னா நம்முடைய மனதை வந்து முழுமையாக அந்த பக்தியில வந்து ஈடுபடுத்தும் பொழுது, unfailing in all circumstances at once, transcends the modes of material nature and thus comes to the level of Brahman. பிரம்ம நிலை அடையறத பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருவர் முழு பக்தி சேவையில ஈடுபட்டிருக்காருனாக்கா அனைத்து அதாவது சூழ்நிலைகளையுமே அவர் இதை வந்து வென்று வருவது. அன்ஃபெயிலிங்னாக்கா அதாவது தவறாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். சோ தவறி விடுவதுதான் ஃபெயிலியர் இல்லையா? ஆனா தவறாமல் வந்து எப்பொழுதுமே அந்த உன்னதமான நினைவுகள்ல வந்து பகவானை எண்ணிக்கொண்டு பக்தி செய்யறது. அப்படிப்பட்டவர்கள் வந்து எந்த நிலைக்கு வந்து முன்னேற்றம் அடைகிறார்கள்? அவர்கள் இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை வெல்லக்கூடிய நிலையை வந்து அடைகிறார்கள். ஒருவர் அந்த நிலையை அடைந்தால் அவர்கள் வந்து பிரம்ம நிலையில் வந்து நிலை பெறுகிறார்கள் என்ற அர்த்தம். சோ பிரம்ம நிலை என்ன? இறைவனோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கிறது. சோ இறைநிலையோட அந்த உணர்வு, கான்சியஸ்னஸ், இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோட இணைந்து இருக்கக்கூடிய தன்மை, அததான் நம்ம இந்த ஸ்லோகத்துல வந்து படிக்கிறோம். சோ
அதுதான் சுத்த சத்துவ நிலை. சோ தோன்றாத அருவம் என்றவங்க வந்து பிரம்மன்னு சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய உணர்தல். ஏன்னா அவங்க பிரகாசம் அதாவது ரூபமற்ற தன்மையில இருப்பாங்க. ஆனா பகவானுடைய ரூபம் உண்டு என்று இந்த பக்தியில இல்லையா, அதாவது துவைதம் மற்றும் விசிஷ்டா துவைதத்துல வந்து பகவானுக்கு நிராகாரா கிடையாது, நிராகாரா மட்டும் கிடையாது, இஸ் ஆல்சோ அர்ச்ச விக்கிரகம் இல்லையா. அப்படிங்கறது வந்து நாம சச்சிதானந்த ரூபத்தை கொண்டவர் அவர் அப்படிங்கறத வந்து நம்ம படிச்சுக்கிட்டே வரோம். சச்சித் ஆனந்தம் இல்லையா, இந்த 3 நிலைகளையுமே கொண்டவர்கள். சோ ஞானம் இல்லையா, சோ சத் என்பது உண்மை இல்லையா, சித் என்பது ஞானம் இல்லையா, அடுத்து ஆனந்தம் என்பது பேரானந்தத்தை வந்து பிளிஸ்ஃபுல், அதை பத்தி சொல்றது. இந்த 3 நிலைகளுமே இறைவனிடத்துல உண்டு. அதுதான் அவர் ரூபமாக கொண்டிருக்கிறார். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு ஜீவன் வந்து பக்தி செயல்ல வந்து நிறைவடையும் பொழுது இந்த பிரம்மன் நிலையை அதாவது சமாதி நிலை அடைகிறார்கள் என்றால் அவர்கள் சுத்த சத்துவ நிலையில் இருக்கிறார்கள் என்று பொருள். பக்தியில இருக்கிறவங்களுக்கு வந்து சுத்த சத்துவம், அதே அருவ பிரம்மன் இருக்கிறவங்களுக்கு பிரம்ம நிலை. ரூபம் அங்கே ரூபமற்ற தன்மை. சோ இரண்டும். சோ இங்க ரூபத்தை கொண்டவர் அரூபத்தையும் அருபத்தன்மையும் ஆற்றலாக தனக்குள்ளேயே வைத்திருப்பவர் இல்லையா. இன்டர்னல் பொட்டன்சி, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, இதெல்லாமே இறைவனிடத்துல உண்டு. அதன் குறியீட்டு சொல் வசுதேவம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா. வசுதேவம், வசுதேவ நிலை, சமாதி நிலைதான் வசுதேவ நிலை. வாசுதேவரை யார் உணர்கின்றார்களோ அப்போ ஒருவர் இந்த சுத்த சத்துவ நிலைக்கு போகும் பொழுது பகவான் அவருக்கு வந்து தரிசனத்தை கொடுக்கிறார், அவரே தேடிண்டு வருவார். ஆனா அதற்கான பயிற்சி என்பது அந்த உயிர் வாழி உத்தமமான முறையில எடுத்துட்டு போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் இச்லோகம் குறிப்பிடும் வசுதேவம் என்பதோ சுத்த சத்துவ நிலையாகும். இந்நிலையில் முழுமுதற் கடவுளான வாசுதேவர் எந்தவித மறைப்புமின்றி தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதாகும். சோ காட் வில், அவரே வந்து பிரசன்னமாவார், நமக்கு தர்சனத்தை கொடுப்பார். ஆகையினால் குற்றமற்ற பக்தி தொண்டு செய்ய வேண்டும் என்றால், அதாவது அனன்ய பக்தியை நாம செய்ய வேணும்னா ஒருவன் பலன் தரும் செயல்கள் அல்லது மனயூகத்தால் கிடைக்கும் பௌதிக நன்மைகளின் மீது பற்றில்லாது பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்ற வேண்டும். ஆரம்ப காலகட்டத்துல சாதன பக்தியை நாம கண்டிப்பா பின்பற்றணும். 4 ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். ஜபா வந்து மினிமம் 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும். இட் இஸ் நாட் மேக்சிமம். அதிகபட்சமா 16 ரவுண்டு கிடையாது, குறைவான பட்சத்துல 16 ரவுண்டு பண்ணணும். அதுக்கு மேல எத்தனை ரவுண்ட் வேணாலும் பண்ணுங்க. சோ நான் இத்தனை ரவுண்ட் பண்றேன்னெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்க வேண்டாம். உங்களால எத்தனை ரவுண்ட் பண்ண முடியுதோ அத்தனை ரவுண்ட். இன்னைக்கு 32 பண்ணலாம், நாளைக்கு உங்களால 16 ரவுண்ட் தான் பண்ண முடியும். அதனால டோன்ட் ஃபிக்ஸ் டு தட். சோ மினிமம் 16 அது பண்ணிடணும். அதுக்கு மேல வந்து எல்லாமே அப்பதான், அதாவது ஒன் ஆஃப் த ஐ திங்க் லெக்சர்ஸ் எங்க கேட்ட மாதிரி இருக்கு எனக்கு. சோ 16 ரவுண்ட்ஸ் இஸ் எ மினிமம். ஆனா அதுக்கு மேல பண்ற போதுதான் நாம உண்மையிலேயே பகவான வந்து பக்தி கொண்டு போயின்னு இருக்கோம்னு அர்த்தம். ஏன்னா அந்த நாம ருச்சிய வந்து நாம வந்து அபிவிருத்தி ஆயிருக்கோம் நமக்கு இல்லையா. சோ நாம ருச்சி அதிகமாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து பக்தியினுடைய பாவமும் வந்து முன்னேறும். அதனால மினிமம் 16 ரவுண்டு உடல் உபாதையில் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் அதையாவது முடிச்சுக்கணும். ஆனா அதுக்கு மேல பண்ணாங்கன்னா தட் இஸ் செல்ஃப் த ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் ஜர்னி அப்படின்னு ஷீல பிரபுபாதரே சொல்லியிருக்காரு. சோ இதை நாம எவ்வளவு முடியறதோ அவ்வளவு செய்யுங்க. 16 ரவுண்ட் உங்களுடைய கணக்கு. அதுக்கப்புறம் நீங்க வந்து கணக்கே வைக்காதீங்க, எவ்வளவு ரவுண்ட் பண்றீங்களோ பண்ணுங்க. ஓகே. எந்தவித காரணமும் இன்றி ஜட நிலையில் தடைபடாது கடமையின் நிமித்தமாக மட்டுமே டு பர்ஃபார்ம் ஒன்ஸ் ஓன் டியூட்டி. ஓகே, நிமித்தமாக, தட் மீன்ஸ் ஒன்லி ஃபார் தட் பர்பஸ், அந்த ஒரு காரணத்திற்காக மட்டுமே முழுமுதற் கடவுளுக்கு தொண்டு செய்வதே தூய்மையான பக்தி தொண்டாகும். அதாவது ஜட நிலையில வந்து நாம் என்ன பண்றோம், இந்த மேல சொன்ன மாதிரி மனயூகத்துல ஞானத்தால் வரக்கூடியது, கர்மத்தால் வரக்கூடியது, அந்த பலன்களை எல்லாம் விடுத்து வெறுமனே அதாவது கர்மமே வந்து நமக்கு காரியமாக இல்லையா. சோ கர்மத்தை வந்து ஒரு காரியமாக ஆற்ற வேண்டும் நாம. சோ அதாவது நம்ம வந்து காரியத்தை போய் கர்மமா ஆற்றணும்னா ஒவ்வொரு காரியத்துக்கும் வரக்கூடிய கர்ம பலனை நாம அனுபவிச்சுட்டுதான் இருக்கணும். ஆனா அதே வந்து நமக்கு இருக்கக்கூடிய கர்மம் என்பது ஒரு காரியமாக, ஒரு செயலாக நினைச்சுட்டு செஞ்சுட்டே போயிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு கர்ம பந்தனம் ஏற்படாது. அதுதான் உண்மையான பக்தி தொண்டாகும்.
இதுவே சுத்த சத்துவம் அல்லது வசுதேவம் ஆகும். ஏனெனில் இந்த நிலையை எய்த பெறும் பொழுது பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் அப்பக்தனின் இதயத்தில் தோன்றுகின்றார். எப்ப தோன்றுவாருன்னு இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாரும் கூட பக்திய ஆழ்ந்திருந்து இல்லையா, நம்ம ஹிருதயத்துல இறைவனை எண்ணிக்கொண்டு நாம சொல்லக்கூடிய அந்த நாமங்களை செவி வழியாக ஹிருதயத்துல பதியும்படி இல்லையா, மனச லயிக்கணும். அது சவுண்டா சொல்றதுனால ஹிருதயத்துல வராது. சவுண்ட் இல்லாமலே கூட சொல்லி நம்ம ஹிருதயத்துல அளவுக்கு நம்ம போக்கஸ் பண்ண முடிஞ்சா தட் இஸ் ஃபைன். சோ நம்ம தூங்கிடுவோன்றதுக்காக தான் நம்ம அட்லீஸ்ட் நம்ம காதுபட கேட்கிற அளவுக்கு சொல்றது. ஆனா நம்ம சப்தமே இல்லாம சொல்லலாம். ஆனா நம்ம அது தூக்கத்தை உண்டு பண்ண. சைலன்ஸ் வில் மேக் அஸ் டு ஸ்லீப். அதனாலதான் பிரபுபாதர் நம்ம செவிக்கு கேட்கிற அளவுக்கு சொன்னா போறோம். சவுண்ட் ரொம்ப அதிகமா கத்தி நம்ம சொன்னோம்னா இட் இஸ் குட். சரௌண்டிங் அட்மாஸ்பியர் வைப்ரேஷன் நல்லா இருக்கும். ஆனா அந்த இன்டென்சிட்டி இல்லையா, நம்ம பேசக்கூடிய அந்த குரலினுடைய அளவு அதிகமாக ஆரம்ப கட்டத்துல இருக்கும். ஆனா போக போக நமக்கு டயர்ட் ஆயிட்டு நம்மளால அதே அளவு கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியாது இல்லையா. நம்ம எல்லாருமே உயிர்வாழிகள். அடுத்து இப்பதான் கோவிட்ல இருந்தெல்லாம் வெளியே வந்திருக்கோம். பழைய எனர்ஜி என்பது நமக்கு கண்டிப்பா கிடையாது. அதனால நம்ம காதுக்கு எவ்வளவு கேக்குதோ சப்தம், தூங்கிடுவோன்றவங்க நம்ம காதுக்கு கேட்கிற அளவுக்கு சொல்லலாம். எனக்கு தூக்கம் வராது, கண்ணை மூடிக்கொண்டு சைலண்டாக என்னால சொல்ல முடியும்னா இட்ஸ் வெரி வெரி ஹாசம். நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு முழுமையான மனதோட அவர் மீதே லயித்து நீங்க நாம ஜபங்கள் செய்யும். இட் இஸ் அட்வைசபிள். உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க பண்ணணும். அடுத்தவங்களை பார்த்து நம்ம செய்யவே கூடாது. ஓகே. ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவர்கள் பகவத் சந்தர்ப்பத்துல வசுதேவம் அல்லது சுத்த சத்துவத்திற்கு அருமையான விளக்கம் தருகிறார். அஷ்டோத்திர சதத்தோடு, அதாவது சதத்தோடு 108 ஆன்மீக குருவின் பெயரை சேர்த்து கூறுவதானது அக்குரு சுத்த சத்துவம் அல்லது உன்னத வாசுதேவ நிலையில் இருக்கிறார் என்று குறிப்பிடுவதாக அவர் விளக்கம் தருகிறார். அதாவது குருவுக்கு 108 பெயர்களை சேர்த்து நாம சொல்றது அந்த குரு சுத்த சத்துவ நிலை இருக்கார் என்று அர்த்தம். நமக்கெல்லாம் இன்னும் அந்த மாதிரியான வாய்ப்புகள் நமக்கு இத பத்தியான விளக்கங்கள் தெரியல. நமக்கு யாரையாவது நான் கண்டிப்பா கேட்கிறேன், இந்த அஷ்டோத்திர சதத்தோடு இருக்கக்கூடிய நம்ம குரு மகாராஜ் இருக்கா அப்படிங்கறது ஏன் இவன் ஸ்ரீல பிரபுபாதருக்கு கிடையாது. இல்லைன்னா வெறுமனே குருவை நம்ம we can tell அவருடைய ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கூட சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா இதுக்கான ஒரு இது நம்ம இப்ப இங்க இருக்கக்கூடிய காலகட்டத்துல நமக்கு கிடையாது. ஆனா அதுக்காக நம்ம இறைவனுடைய நாமங்களை வேணா நம்ம சொல்லலாம் இல்லையா. வசுதேவம் என்னும் வார்த்தை பல்வேறு பொருள்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உதாரணமாக வசுதேவர் என்னும் சொல் எங்கும் இருப்பவர் அல்லது எல்லாவற்றிலும் வியாபித்திருப்பவர் என்பது பொருள். வசுதேவா அப்படின்னாக்கா என்ன பொருள்னாக்கா எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கக்கூடியவர் இல்லையா, அப்படிங்கிற பொருள். சூரியனும் வசுதேவ சப்திதம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா அவருடைய சூரியனுடைய கிரகங்கள் அது நுழையாத இடமே கிடையாது, அது எல்லா இடங்களிலுமே வியாபித்திருக்கு. வசுதேவர் என்பது பல்வேறு காரணங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் அல்லது பல்வேறு நோக்கங்களுக்காக நாம் எடுத்துக்கொண்டாலும் வாசுதேவர் என்பது எங்கும் வியாபித்திருப்பவரை அல்லது உள்ளிருக்கும் முழுமுதற் கடவுளையே குறிப்பதாகும். வசுதேவம் என்பது நிலை, வாசுதேவர் என்பது பகவானுடைய நாமம் இல்லையா. அவரே எல்லா இடங்களிலுமே நிலை பெற்றிருக்கிறார். அதுதான் வசுதேவ நிலை. பகவத்கீதையில 7.19 வாசுதேவம் சர்வமிதி சுதுர்லப அந்த ஸ்லோகம் வரும் இல்லையா, கூறுகிறது. அதாவது உண்மையான உணர்வு என்பது முழுமுதற் கடவுளான வாசுதேவரை புரிந்து கொண்டு அவரை சரணடைவதே ஆகும் இல்லையா. வெரி அற்புதமான ஸ்லோகம் இது. அந்த 17 நிறைய இடங்கள் அது ரெஃபரன்ஸ் வருது. 17 and 7.18 and 19 நிறைய இடங்கள்ல உங்களது வாய்ஸ் பிரேக் ஆகுது. இருங்க மாட்டது. பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவம் சர்வமிதி சுஅசா மகாத்மா சுதுர்லப. எனக்கு அந்த சுதுர்லப வார்த்தை தான் ஞாபகம் வருது. ஓகே. பகுனாம் ஜென்மனாம், நாம பல்பர பிரிவைகளை பகுனாம் அப்படின்னா நிறைய. ஓகே. ஜென்மனாம் அப்படின்னாக்கா பிறப்பு இறப்பு, இந்த இதுல நாம வந்துட்டு போயிட்டே இருக்கோம். அந்தே அதாவது அதன் பிறகு. ஞானவான் அப்படின்னாக்கா யார் ஒருவர் பற்பல பிறவிகளை எடுத்து ஞானத்தில் நிலை பெறுகிறார்களோ, who is full of knowledge அப்படின்னா இறைவன் ஜீவன்
இந்த பிரகிருதி, காலம், கர்மா இத பற்றியான இது எல்லாமே இது எல்லாமே சம்பந்தப்பட்டதுதான் இல்லையா? இந்த பிரகிருதியோட இந்த ஜீவனுக்கு என்ன சம்பந்தம், இந்த ஜீவனுக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம், இவன் நித்தியமானவன், இறைவனிடத்திலிருந்து வந்தவன், அதுதான் சம்பந்தம் இல்லையா? அவரிடம் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே இவனிடமும் உண்டு. ஆனா அவரிடத்தில் அளவிட முடியாது, நமது அதாவது மெஷரே பண்ண முடியாத அந்த சிறிய அளவுக்கு இன்ஃபைனிட்டிசிமல் சொல்லுவாங்க, ரொம்ப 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 சிறியதுல சிறியது, அது இன்ஃபைனைட், அதை அளவிட முடியாது, அன்லிமிட்டெட் இல்லையா? சோ அதே மாதிரி இந்த ஜீவாத்மாவுக்கும் இந்த பிரகிருதிக்கும் என்ன சம்பந்தம்? இறைவனுடைய கடைக்கண் பார்வையால் இந்த பிரகிருதியை கருவுரை செய்வதால் இந்த ஜீவன்கள் எல்லாம் அவனுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு அவனுடைய உணர்வுகள், முந்தைய ஜென்மத்தில் அவன் என்ன உணர்வுகளை தாங்கி வந்தானோ அதுதான் குணாதிசயத்தை நிர்ணயிக்கிறது இல்லையா? சோ அந்த உணர்வுகளோடு அவன் ஒரு பிறவியை குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துல பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அவன் பெறுகிறான். பிரபத்தியே மீன்ஸ் சரணாகதி ஆக்சுவலி. ஓகே, பிரபத்தியே வாசுதேவ. சோ பற்பல பிறவிகளை எடுத்த ஒருத்தன் அதாவது இறைவனை பற்றியான ஞானத்தில் முழுமையாக அறிந்த பிறகு அவன் இறைவனிடத்துல சரணடைந்து விடுவான். ஒருத்தர் இறைவனை பற்றியான ஞானத்தை பெற்ற பிறகு இஸ் த சுப்ரீம் அத்தாரிட்டி, அவரை விட யாரும் கிடையாது இங்கே, அவரால் தான் நாம் எல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு இங்க நம்முடைய கர்மங்களை எல்லாம் நாம கிளியர் பண்ணி பாவத்தையும் புண்ணியத்தையுமே ஜீரோ பண்ணணும். 2 அக்கௌண்ட்டுமே ஜீரோ ஆனாதான் நமக்கு மேல் உலகத்துல பற்பல பிறவிகள் எடுத்தாலொழிய இறைவனுக்கு போய் சேர முடியாதுன்னு அப்படி ஏதாவது இருக்கா மாதாஜி? ஒரு பிறவிலேயே நல்லவங்களா சுத்த சத்துவத்துக்கு போய் அதுல இருந்து பகவானிடத்துல பக்தி தொண்டு அந்த மாதிரி இருந்தவங்களும் இருந்திருப்பாங்களா இல்லையா மாதாஜி? கண்டிப்பா இருந்திருப்பாங்க மாதாஜி, நமக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கர்ம பலன்களை எவ்வாறு அவங்க அது கிளியரன்ஸ் பண்ணிட்டு போறாங்கன்றதுதான். எல்லா ஜீவன்களுமே இந்த காரியத்தை செய்தாலோடி இறைவனுடைய பாதங்களை சேர முடியாது. எது வரைக்கும் நாம் இந்த காரியங்கள் செய்யவில்லையோ அது வரைக்கும் இந்த பிரபஞ்சத்துல நாம பிறந்துட்டேதான் இருக்கும் இல்லையா? சோ பற்பல பிறவிகள்னா நாம இந்த உலகமே இங்க நாம வர்றது எதுக்குன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய, அதாவது நம்ம எங்கேயோ டூருக்கு போனோம்னு ஆசைப்படுறோமா இல்லையா? இப்ப இந்த காலத்துல நீங்க கஷேத்ராடனத்துக்கு வாங்கோன்னு கூப்பிட்டா வரமாட்டாங்க பிள்ளைங்க. அதே அங்க ஒரு ரிசார்ட்டுக்கு போகலாம், ஒரு இயற்கையை ரசிக்கலாம்னா வருவாங்க இல்லையா? சோ ஹியர் இந்த இடத்துல பார்க்கும்போது அவங்களுடைய நோக்கம் எல்லாம் என்னது? பௌதீகத்துல அவர்கள் அனுபவிக்கணும், அவர்கள் சுகத்தை அனுபவிக்கணும், அதை பார்த்து சுகமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு நம்ம கிட்ட ஆட்டோமேட்டிக்லி உண்டு. அதுவே ஒரு பெரிய அஜ்ஞானம் நமக்கு இல்லையா? அஜ்ஞானத்தில் பிறந்தவர்களுக்கு எது மேன்மையானது என்று எதிர்த்துரைத்தாலும் ஏறாது. அதனாலதான் முதல்ல நம்ம பிறக்கும் பொழுது ரொம்ப சண்டாளமாதான் நிலையில தான் இருப்போம். நம்ம மேலும் பக்தி கூட அற்ற நிலையிலோட இருப்பாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு கூட பகவான் அவர்கள் அவங்களுடைய ஹிருதயத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தேவதை மீதார் அவர்கள் பக்தி செய்யட்டும்ன்ற அந்த இது அவர் தான் ஊர்ஜிதப்படுத்துறாருன்றதையும் பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஏன்னா தன்னை வணங்கி தான் அவர்கள் இறைவன் அவங்களுடைய ஜென்மத்தை முடிச்சிட்டு வரணும். இனிமே பிறவாத ஒரு வரத்தை பெறணும்னா இறைவனை வணங்கினால் மட்டும்தான் முடியும், பகவானை வணங்கினால் மட்டும்தான் முடியும். ஆனால் இங்க யாரையுமே வணங்காம அவன் இழிவான ஒரு பிறவியை, மேலும் ஆத்மகா என்ற நிலையை அடையறதை விட அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு தேவதையின் மீது பக்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு மார்க்கத்தையாவது இறைவன் அவனுடைய ஹிருதயத்திலிருந்து அதை செயல்படுத்துகிறார். சோ அப்படி பற்பல பிறவிகள் தேவ வழிபாடு பண்ணி, அந்த தேவ வழிபாட்டிலுமே நாம் என்ன பண்ணுவோம்? ஆரம்ப காலகட்டத்துல சகாம கர்ம யோகம் தான் பண்ணுவோம். ஆமா, அதுக்கப்புறம் தான் நம்ம நிஷ்காம கர்மயோகம். சகாம கர்மயோகம் கூட முதல்ல பண்ண மாட்டோம். நம்ம கர்ம காண்டா, அதுக்கப்புறம் சகாம, அதுக்கப்புறம் தான் நிஷ்காம இல்லையா? நிஷ்காமா வந்த பிறகு அதுக்கப்புறம் அந்த தேவர்களே நம்ம கிட்டே இவங்க எதுவுமே கேட்க மாட்டேன்றாங்க இல்லையா? சோ அவங்களுக்கு இந்த பௌதிகத்துல எதுவும் தேவையில்லை போல இருக்கு. சோ அவங்களுக்கு ஞானத்தினுடைய மார்க்கத்தை அனுப்பலாம்னு சொல்லிட்டுதான் பகவானை சேவிக்கக்கூடிய மார்க்கத்தை அவர்கள் நமக்கு வழி நடத்துவார்கள். அதன் பிறகு நாம இறைவனின் தாழை நாம பணிவோம். சோ அங்க கனிஷ்ட நிலை, அதுக்கப்புறம் மத்தியமா, அதுக்கப்புறம் தான் உத்தமம். இதெல்லாம் தான் உயிர் வாழி ப்ராசஸ். இதுல எத்தனையோ அப்போ அந்த ஹையஸ்ட் லெவலுக்கு போனா கூட நமக்கு there is no கேரண்டி நம்ம கீழே விழமாட்டோன்ற கேரண்டியே கிடையாது. அதற்கு உதாரணம் நாரத மகரிஷி இல்லையா? அதற்கு உதாரணம் பரத மகாராஜா,
இல்லையா? சோ பரத மகாராஜா வந்து அவ்வளவு ஆஸ்டாரிட்டிஸ், தன்னுடைய குடும்பம் இல்லையா, பிள்ளைகள் எல்லாத்தையுமே வந்து துறந்துட்டு காட்டுல வந்து புலகாஷ்டிரமத்துல உட்கார்ந்து கண்டினியூஸா வந்து அவர் யக்னங்கள் மூலியமா இறைவனுக்கு வந்து பக்தி செலுத்திட்டு இருந்தார். ஆனா ஒரு முறை அந்த மானினுடைய மீது அவர் கொண்ட ஆசை இல்லையா, அத வந்து ஆசை என்பதை விட அதன் மீது கொண்ட கம்பேஷன், கருணை, அந்த கடைசி வரைக்குமே என்ன பண்ணார், அவர் வந்து தன்னுடைய பக்தி செயல்களையே விட்டுட்டு அந்த மான் பின்னாடியே இருந்தார். ஒரு நாள் மான் காணாம போயிடுது. ஐயோ அந்த மானுக்கு என்ன ஆயிடுத்தோன்னு நினைச்சுட்டே மரணிக்கக்கூடிய தருவாயிலுமே அந்த மானை யார் பார்த்துப்பாங்கன்ற நினைச்சுட்டே அவர் மரணித்ததால அவர் வந்து மானாக பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார் இல்லையா? சோ மானாக பிறந்திருந்தாலும் அவர் வந்து தன்னுடைய இறைவனுடைய கருணையால் தன்னுடைய முந்தைய ஜென்மத்தினுடைய தன்னுடைய ஆஸ்டாரிட்டிஸ் அந்த இடத்துல என்ன ஃப்ளோ வருதோ அதே ஃப்ளோல தான் அவர் வந்து அந்த மானுக்கு என்னெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாரோ அது அனைத்துமே அப்புறமா அவர் யோசிப்பார். அவர் வந்து சோ அங்க எடுத்துரைப்பாங்க, அதாவது தன்னுடைய இந்த பக்தி சேவைக்காக தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், நாடே, இந்த பிரபஞ்சம் முழுதுமே அவர் ஆண்டார் இல்லையா? இந்த எர்த் ஃபுல்லாவே அவர் ஒருத்தர் தான் ஆண்டார். சோ எத்தனையோ ஆண்டுகள் வந்து ஆண்டிருக்காரு அவர் வந்து. ஓகே, எத்தனையோ ஆண்டுகள். சோ இந்த குறிப்பிட்ட 32 அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, இந்த தௌசண்ட்ஸ்ல. சோ அப்படி அந்த மாதிரி அத்தனை ஆண்டுகள் எல்லாமே அவர் ஆண்ட பிறகு எல்லாத்தையுமே விட்டுட்டு, பிள்ளைகளை, மனைவி எல்லாருமே விட்டுட்டு காட்டை நோக்கி சென்ற அவர் ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிறு விலங்குக்காக அவர் வந்து, விலங்கும் ஒரு ஜீவன் தான், நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த ஜீவனுக்காக நம்மளோட இருந்தவங்களை பத்தியே நம்ம யோசிக்காம இந்த ஜீவனுக்காக அவர் அவ்வளவு வருத்தப்பட்டு கடைசியில யக்னங்களையே நிறுத்திட்டார் அவர் வந்து இல்லையா? யக்னத்தையே நிறுத்திட்டு அவர் வந்து மரணிக்கும் பொழுது அந்த ஒரு நாள் அந்த மான் இல்லாம போனதுதான், அது திரும்பி வரவே இல்லை அந்த மான். சோ அந்த மானையே எண்ணிக்கொண்டு அவர் மரணித்ததால அவருக்கு வந்து அடுத்த ஜென்மம் என்பது மானாக இருந்தது. ஆனா அந்த மானாக பிறந்த பிறகு கூட இறைவனுடைய கருணையால அவருடைய முந்தைய ஜென்மத்துல எதெல்லாம் அவர் செஞ்சாரோ இல்லையா, என்னுடைய மனைவியை துறந்தேன், பிள்ளைகளை துறந்தேன், நாட்டை வந்து விட்டேன் இல்லையா, சோ எல்லாத்தையுமே விட்டு புல ஆசிரமத்துல என்னென்ன ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் பண்ணேன், கடைசியில இதுக்கு போய் விழுந்தனே அப்படின்னு சேம் அதே ஃப்ளோல வந்து நினைக்க ஆரம்பிப்போம் அந்த மான் உருவத்துல இருக்க. அதனால மற்ற மான்களோட நீங்க மான் எல்லாமே பாத்தீங்கன்னா கூட்டமா தான் இருக்கும் இல்லையா, தனித்தனித்து இருக்காது. ஆனா இவர் மட்டும் தனித்து இருந்தாராம். அந்த புலக ஆசிரமத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் எல்லாருமே யக்னங்கள் பக்தி பண்றது எல்லாமே அதையெல்லாம் பார்த்து அங்கே இறைவனை வந்து பக்தி கொண்டு அதன் பிறகு கடைசியில வந்து எண்ணும் பொழுது வந்து தன்னுடைய தவறை உணர்ந்தார் இல்லையா, மறதி. சோ இதுக்கு ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு நமக்கு 15.15 இல்லையா, சர்வஸ்ய சாகம் ரிதி சன்னிவிஷ்டோ இல்லையா, அதாவது அது என்னிடம் இருந்துதான் ஞாபக சக்தியும் மறதியும் வருகின்றது என்று பகவான் சொல்றார் இல்லையா. அதனால அந்த மாதிரி வந்து நம்ம we can fall down, நம்ம தூய பக்தராயிட்டா நம்ம ஃபால் டவுன் ஆக மாட்டோம்னு எல்லாம் கிடையாது. you should not, there is no guarantee, any time we will fall down. அதனால we should always have the ஸ்ட்ராங்கா வந்து அந்த கன்விக்ஷன் இருக்கணும் நமக்கு இறைவன் மீது. சோ முழுமையாக நம்மள நாம சமர்ப்பிக்கணும். அனைத்து காரணங்களுக்கும் காரணமா இருக்கக்கூடிய நான் அப்படின்னு எண்ணிக்கொண்டு அதை உணர்ந்து என் பாதங்களில் சரணடைவார்கள், அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் மிக அரிதானவர்கள் என்று இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கிறார். ஓகே, சோ இப்படி நம்ம பார்க்கும்போது வாசுதேவம் சர்வமிதி, சரணாகதி அடையிறது. உண்மையான உணர்வு என்பது முழுமுதற் கடவுளான வாசுதேவரை புரிந்து கொண்டு அவரை சரணடைவதே ஆகும் இல்லையா. அனுகூலியஸ்ய சங்கல்பம் பிரதிகூலியஸ்ய வர்ஜிதம் இல்லையா. சோ இதெல்லாம் அந்த 6 விதமான நிலைகள் எண்ணிக்கொண்டு அவர்தான் அனைத்தும் என்று உணர்ந்தறிந்து நாம வந்து விழுந்தோம்னா வில் பிகம் ஸ்ட்ராங். ஆனா உணராமலே இருந்தாக்கா நம்முடைய மனசு வந்து இந்த பௌதிகத்திலேயே வந்து ஈர்க்கப்பட்டு விடும். அப்போ நம்முடைய பக்தி வந்து பாத்தீங்கன்னா இட் வில் கெட் டைல்யூட்டட். பக்தி வந்து இன்டென்ஸா பண்ணணும். அப்படின்னா இன்டென்ஸ்னா அடர்த்தின்னு அர்த்தம். அடர்த்தி மீன்ஸ் ஸ்ட்ராங்கா பண்ணணும். காஃபி கூட ஸ்ட்ராங் டிகாஷன் போட்டா குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா. சோ லைட்டா பாலா கொடுத்தா குடிக்க மாட்டாங்க சில பேர், அதுல வந்து டேஸ்டே இருக்காது. அதே மாதிரிதான் காஃபி எப்படியோ அதே மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங் பக்தியை வச்சோம்னாதான் அதனுடைய உண்மையான பக்தியினுடைய ருச்சி வந்து நமக்கு வரும்.
பக்தியினுடைய ருச்சி நம்ம இடத்துல லயித்து விட்டால் அதன் பிறகு எத்தனை கீழான இயல்புகளுடைய செயல்கள், அதாவது பௌதீக செயல்களுடைய அட்ராக்ஷன் நமக்கு வந்தா கூட அதன் தரப்பில் நம்ம செல்லவே மாட்டோம், கண்டிப்பா செல்ல மாட்டோம். ஒருவன் ஜட இயற்கையின் மாசுகளில் இருந்து விடுதலை பெற்று உன்னதமான கிருஷ்ண உணர்வு அல்லது வாசுதேவ நிலையான எய்தும் பொழுது பரமபுருஷ பகவானான வாசுதேவர் வெளிப்படுகிறார். அவங்களுக்கு வந்து தரிசனத்தை கொடுக்கிறார். இந்நிலையே கைவல்யம், அதாவது தூய உணர்வு என்பதாகும். அந்த தரிசனத்துக்கு கைவல்யம்னு சொல்றாங்க. ஆக்சுவலி கைவல்யம் என்பது நம்ம ஜென்ரலா சாயுஜ்ய முக்திக்கு கூட கைவல்யம் என்று சொல்வார்கள். ஓகே, சாயுஜ்ய முக்திக்கு கைவல்யம் என்று சொல்வார்கள். ஒரு இடத்துல உடம்புன்னு போட்டிருக்கும், அது கைவல்யங்கிறது உடம்பு அப்படின்னு. ஆமா ஆமா, கைவல்யம் என்பது அதாவது நம்ம இந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா இறைவனோட இணைன்றது அப்படின்னு சொல்றது. சோ இங்க நம்ம பாடிலி இந்த உடல்ல இருக்கும் பொழுது இறைவனை தரிசனம் பெறக்கூடிய பாக்கியத்தை பெறுவோம். அதனால்தான் அது வந்து இட் இஸ் ரிலேட்டட் டு த பாடி. அதனாலதான் வந்து அதுக்கு வந்து கைவல்யம் என்று சொல்லப்படுகிறது. தட் மீன்ஸ் வி ஆர் டேக்கிங் த தர்ஷன் ஆஃப் த லார்ட். சோ ஜனனம் சாத்விகம கைவல்யம் என் தூய்மையான உன்னத ஞானத்தில் இருப்பது கைவல்ய நிலையில் இருப்பதாகும். ஆகையினால் வசுதேவம் என்பதற்கு அருவவாதிகள் அடிக்கடி பயன்படுத்தும் கைவல்யம் என்பது உணர்தலின் கடைசி நிலை என்ன, அதுதான் டெஸ்டினேஷன் கிடையாது இல்லையா. அதாவது சாயுஜ்ய முக்தி வந்து நமக்கு இறுதி இலக்கு கிடையாது. தட் இஸ் த லோயஸ்ட் ஃபர்ஸ்ட் லெவல் அப்படிதான் சொல்ல முடியும். மேலும் ஆனால் கிருஷ்ண உணர்வின் கைவல்யம் என்பது முழுமுதற் கடவுளை ஒருவன் அறிந்து கொள்வதாகும். சோ நோயிங் அபவுட் த சுப்ரீம். அதன் பின் அவன் வெற்றி பெறுகிறான். சோ அவன் பக்தியில வந்து முன்னேற்ற பாதையில் நிலை பெறுகிறான். தூய நிலையில் கேட்பதும் ஜபிப்பதும் இல்லையா, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் போன்றவற்றில் கிருஷ்ண விஞ்ஞானத்தின், அதாவது சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா, அறிவு, சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா, நாலேஜ் ஆஃப் கிருஷ்ணா இல்லையா, சயின்டிபிக் நாலேஜ் ஆஃப் த கிருஷ்ணா வளர்வதின் காரணமாக ஒருவன் முழுமுதற் கடவுளை அறிந்து கொள்கின்றான். சோ இறைவன் யார் என்பதை புரிந்து கொள்ள அவன் இத்தகைய பக்குவத்தை அடைந்தால் ஒழிய அவரை பற்றியான உன்னதமான நிலையை அவனால் என்றைக்கும் அறிய முடியாது. இச்செயல்கள் அனைத்துமே பரமபுருஷ பகவானின் அகச்சக்தியின் வழி காட்டுவதால் நடைபெறுகின்றன. இத்தனையுமே வந்து அந்தரங்க சக்தியினுடைய நிலையிலிருந்துதான் நம்மளால செயல்படுத்த முடியும். பகிரங்க சக்தியிலிருந்து நாம கண்டிப்பா பண்ண முடியும். ஓகே, அகச்சக்தியின் செயலை இஸ்லோகம் அபாவிரத என்று குறிப்பிடுகிறது. அதாவது இன்டர்னல் பொட்டன்சி இல்லையா, அந்தரங்க சக்தியின் மூலமாக இந்த செயல்கள் எல்லாமே மனசளவுலதான் இதெல்லாம் நம்ம புரியுது. இந்த கைவல்யம், இறைவன் தரிசனம், இதெல்லாமே சூக்ஷ்மத்துலதான் பாக்குறோம். ஸ்தூலத்துல பாக்குறோமா? ஸ்தூலத்துல பாக்குறது கிடையாது, நம்ம கிராஸ் கிடையாது இல்லையா, சூக்ஷ்மம். அதனால இது மனதளவுல செயல்படுவதால இது வந்து இன்டர்னல். இதை வெளிப்புறமா பார்க்கும் பொழுது அது புறச்சக்தி. ஓகே, எந்த விதமான மறைப்புகளும் இல்லாதது என்பதாகும். முழுமுதற் கடவுளின் பெயர் இல்லையா, வடிவம், தன்மை, குவாலிட்டி இல்லையா, மற்றும் அவரது அணிகலன்கள் போன்றவை, அதாவது மெய்யுணர்வுக்கு மேலானவைகளாக இருப்பதனால் மனித புலன்களினால் அவற்றுள் ஏதேனும் ஒன்றை அறிவது கூட இயலதாகும். இத்தனையுமே, அதாவது பகவானுடைய நாமங்களை புரிஞ்சுக்கிறது நமக்கு கஷ்டம், பகவானுடைய ரூபத்தை வந்து நம்மளால வந்து சித்தரிக்க முடியாது. அதாவது அவரே நமக்கு தரிசனம் கொடுத்தால் வழியே நம்மளால அதை புரிஞ்சிக்க முடியாது. மேலும் தன்மை, குவாலிட்டி, அந்த குவாலிட்டியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இயல்பு எப்பொழுதுமே நித்திய தன்மை இல்லையா, அதை பற்றி புரிந்து கொள்வது. மேலும் வந்து அடுத்து அவரது அணிகலன்கள் போன்ற மெய்யுணர்வுக்கு மேலான வகைகளாக இருப்பதினால் மனித புலன்களால் அவற்றில் ஏதேனும் ஒன்றை வந்து அறிவது கூட இயலாது. ஒன்ன கூட நம்மளால முழுசா புரிஞ்சுக்க முடியாது. ஓரளவுக்கு தான் நம்மளால பக்குவமா புரிஞ்சுக்க முடியும். மேலும் எடுத்துரைத்தாலுமே அதை உணர்தலுடைய அளவு நம்ம கிட்ட உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இல்லையா, நம்ம எந்த அளவுக்கு தூய்மை அடைஞ்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு பகவானை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ இட் இஸ் பேசிக்கலி குவாலிஃபிகேஷன் என்ன, நம்முடைய இன்டர்னல் கிளீன்லினஸ், அது ரொம்ப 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 முக்கியம் ஆக்சுவலி. ஸோ அந்த தூய்மை இருந்தால் ஆட்டோமேட்டிக்லி நாம இதை புரிஞ்சுக்க முடியும். ரிஷிகேனா ரிஷிகேஷா, இது நம்ம எங்கேயோ படிச்சிருச்சு. சேவனம் பக்திர் உச்சத்தை, சர்வோபாதி வினிர்முக்தம் நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்சத்தை. இதுவும் வந்து தூய பக்தி சேவைக்கு சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் தான் இல்லையா. சோ தூய்மை அடைந்த புலன்களினால் எந்தவித மறைப்பும் இல்லாத கிருஷ்ணரை வந்து காண முடியும். வென்யார் நம்முடைய புலன்கள் எல்லாமே தூய்மை அடைந்தா இறைவனே நமக்கு வந்து தரிசனத்தை கண்டிப்பாக கொடுப்பார்.
உன் பக்தனுக்கு இருப்பதே பருவுடல், நமக்கு இருக்கிறது இந்த ஸ்தூல உடல் இல்லையா? அப்படி இருக்க பக்தி தொண்டின் மூலம் அவனது ஊனக்கண்கள் எவ்வாறு தூய்மை பெறுகின்றன? சோ அதாவது இந்த புறக்கண்கள் எப்படி வந்து தூய்மை அடையும் என்று ஒருவர் கேட்கலாம். இதற்கு பகவான் சைத்தன்யர் நாம் செய்யும் பக்தி தொண்டு மனம் என்கிற கண்ணாடியின் மாசினை அகற்றி தூய்மை செய்கிறது என்று விளக்குகிறார். சோ இந்த மனசு எனக்கூடிய ஒரு கிளாஸ், அது மேல படிஞ்சிருக்கக்கூடிய அழுக்குகள் என்னது? காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம். நேத்து மாதாஜி கேட்டாங்க காம. மாதாஜி அதுக்கு ரெண்டுக்கும் அர்த்தம் தெரியல மாதாஜி. இருங்க. காம என்றால் அதாவது அடக்க முடியாத ஒரு ஆசைத்தான் நம்ம காமம் என்று சொல்லுவோம். அது உடல் ரீதியா இருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு வஸ்துக்கள் மீது இருக்கலாம் இல்லையா? இது நம்முடைய செல்ஃபுக்காக காம. குரோதம் என்றால் கோபம். ஓகே, கோபத்தில். லோபம் என்பது தான் செய்ய முடியும், தன்னுடைய இதுக்கு வந்து நான் தான் கிரேட் அப்படிங்கிற அந்த உணர்வு. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம லோபம் மற்றும் மோகம், இது ரெண்டுமே இன்டர் ரிலேட்டட் ஆக்சுவலி. சோ மோகத்துல வந்து ஒன்றின் மீது நாம ஈர்க்கப்பட்டும் பொழுது அதற்கு நாம் என்ன பண்ணோம்? ஃபுல் இன்சார்ஜ் எடுத்துப்போம். நம்ம இப்ப எப்படி பரத மகாராஜ் கூட பாத்தீங்கன்னா ஃபுல் இன்சார்ஜ் அந்த டியர் மேல இல்லையா? உரிமை. எஸ், பொசசிவ்னஸ். இந்த லோபம் என்பது என்ன ஆகுனாக்கா இவருக்கு வந்து மோகம். அதாவது எக்ஸாம்பிள் வந்து நம்ம துரோணாச்சாரியா கூட சொல்லலாம் இல்லையா? துரோணாச்சாரியார் அவருடைய மகனுக்கு அஸ்வத்தாமனுக்கு நிறைய ப்ரொடெக்ஷன் கொடுத்திருந்தார் இல்லையா? இங்க ஒரு ஜுவல் கூட வந்து அவனுக்கு பாதுகாப்புக்காக அவர் வந்து செஞ்சிருந்தார். அவ்வளவு மந்திர சக்தி எல்லாமே. அதாவது இந்த பிரபஞ்சத்துல தான் எல்லாவற்றையுமே தன் மகனுக்கு செய்யணும் நினைக்கிறது இல்லையா? தன்னால மட்டுமே தன் மகனுக்கு எல்லாமே வந்து முடியும் அப்படின்னு நினைக்கிறது. இறைவன் இருக்கும் பட்சத்துல நாம தான் எல்லாம் செய்யணும்னு நம்ம என்னைக்குமே நினைக்க முடியாது. இந்த மோகம் இங்க வந்து அன்பு இருந்தாலுமே அங்க வந்து என்ன ஆகுதுனாக்கா அட்டாச்மெண்ட் இல்லையா? லவ் வித், அதாவது அடர்ந்த அந்த டென்ஸ் அட்டாச்மெண்ட் இல்லையா? சோ அதாவது இவனுக்கு ஏதாவது ஒண்ணு வந்தா தாங்கவே முடியாது, அப்படி ஒண்ணு பிரிஞ்சு போனா தாங்கவே முடியாது. அப்படி தான் ரட்சிக்கின்றேன் என்ற இது, இறைவன் தான் ரட்சிக்கின்றார் எல்லாரையுமே அன்ற உணர்வே இல்லாமல் அனைத்தும் தான் செய்வேன், இதை நான் எப்பாடுபட்டாவது செய்வேன் அப்படின்னு நினைக்கிறது. அது அந்த மோகம். மோகத்தினால் என்ன ஆகும்னாக்கா அவருடைய செயல்கள் எல்லாம் லோபமாக மாறிவிடும் இல்லையா? அந்த செயல்கள் என்ன, அவனுக்கு என்னென்ன தேவை. சோ இந்த குருகுலத்துல பாண்டவர்களை வந்து அவர் எதுக்கு குருகுலம் பண்ணார்? அவரு அதாவது துருபதனோட வந்து சண்டை போட்டு அந்த பாதி நாட்டை வாங்கி ஆகணும். துருபதன் செய்ததும் தவறுதான். துருபதனும் மற்றும் வந்து துரோணாச்சாரியார் அவருடைய தந்தையான யார்கிட்ட படிச்சது? அவங்க தந்தை பேர் என்ன சொல்லுங்க? பரத்வாஜ். ஓகே, பரத்வாஜ். சோ அவருடைய பரத்வாஜர் தான் வந்து துரோணாச்சாரியாருடைய தந்தை இல்லையா? அவரிடத்துல இருந்து இருவருமே வந்து ஒரே சமயத்துல வித்தையை கற்றவர்கள். சோ ரொம்ப நண்பர்களாக இருந்தவங்க. ஆனா ஒரு காலகட்டம் வரும்பொழுது பிராமணர்களுக்கு, அதாவது நம்ம அரசரா இருப்பவர் ரட்சிக்கணும் இல்லையா? சோ ஒரு பசுமாடு ஒரு இருக்கக்கூடிய ஒரு இடம் கொடுத்தா போறோம், அதுக்காக வந்து தன் நண்பன் என்ற முறையில தான் துருபதனிடத்துல வந்தார் துரோணாச்சாரியார். ஆனா அதற்கு வந்து துரோணாச்சாரியாரை வந்து துருபதன் வந்து அவமதித்தான் இல்லையா? அதனால அவர் வந்து மனசுல வந்து இவனுக்கு எப்படி இருந்தாலும் வந்து இவனிடத்தில் போர் புரிந்தாவது பாதி நாட்டையாவது வாங்கணும், அவனை வென்றே காட்டணும்னு நினைப்பார். அதுக்காக அவர்கள் வந்து பாண்டவர்கள் கௌரவர்களை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு வர்றார் இல்லையா? போர்லயுமே வந்து குரு தட்சணையாக வந்து அந்த அதாவது துருபதனுடைய நாட்டையே அவன் இழந்து விடுகின்றான். அதன் பிறகு துரோணாச்சாரியாருக்கு இருக்கக்கூடிய ஒரு குட் குவாலிட்டி என்னன்னா, தன்னுடைய நண்பன் அல்லவா, அவன்கிட்ட ஃபுல்லா எடுத்துக்க கூடாதுன்னு பாதி ராஜ்யத்தை வந்து பாஞ்சாலத்தோட கொடுத்துடுறார். மிச்சம் இருக்கக்கூடிய பாகத்திற்கு தன்னுடைய மகனை வந்து அரசனாக்குகிறார். சோ எந்த ஒரு வஞ்சனையும் இல்லாம உண்ண உணவு, இருக்க இடம், இதுக்கு எல்லாத்துக்குமே தன் பிள்ளைக்கு வந்து எக்காலத்திலுமே வந்து தடை இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்த செயல். சோ அங்கே அவருடைய சுயநலம் பிளஸ் அவருக்கு இருந்த அந்த பாடிலி அட்டாச்மெண்ட் இல்லையா? சோ இதுதான் லோபம். இந்த மோகம், லோபம் வந்து எப்பாடுபட்டாவது நாம அதை வந்து அடைஞ்சே தீரணும் நினைக்கிறது இல்லையா? லோபம். அதுக்கப்புறம் வந்து காம, குரோத, லோப, மோக, மதம், அகங்காரம். ஓகே, மதம் வந்து அகங்காரம். அடுத்து வந்து மத்சரம் என்பது பொறாமை.
ஓகே, இந்த ஆறுத்துக்கும் மீனிங் தெரிஞ்சது இல்லையா உங்களுக்கு இப்போ? இந்த ஆறுமே வந்து இந்த ஆறுமே அதாவது மோசமான இயல்புகள் இந்த மனசுக்கு. எந்த சமயத்துல காமம் வரும், எந்த சமயத்துல வந்து குரோதம் வரும், எந்த சமயத்துல வந்து லோபம் மோகம் வரும், எந்த சமயத்துல அகங்காரத்தை வெளிப்படுத்துவோம், எந்த சமயத்துல நமக்கு பொறாமை வரும், இதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது, கண்டிப்பா சொல்ல முடியாது இல்லையா? ஆனா ஒருவர் இந்த 6 விதமான இதுல இருந்து வெளியே வந்தவங்க தான் வாசுதேவ நிலையை அடைய முடியும். மாதாஜி இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. என்னது மாதாஜி? லோபம், காமம், லோபம், மோக, மத, மக்ஷரம். ஓகே, மக்ஷரம். ஓகே, மதம் என்றால் அகங்காரம். ஓகே, ரிஷிகேனா ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்சத்தை. ஓகே, நம்ம படிச்சிருக்கோம். தூய்மை அடைந்த புலன்களினால் எந்தவித மறைப்பும் இல்லாத கிருஷ்ணரை காண முடியும். சோ நம்ம ஹிருதயம் வந்து நம்ம இன்னும் தர்சனத்தை பெறலன்னா நாம இன்னும் கலங்கங்களோட தான் இருப்போம்னு அர்த்தம். we are not purified soul. இன்னும் நாம கட்டுண்ட நிலையில தான் இருக்கோம் அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சு. இது வரைக்கும் பகவான் நமக்கு தர்சனம் கொடுக்கலன்னா we have not attained that purification level அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். பக்தனுக்கு இருப்பதே பரு உடல், அப்படி இருக்கு. ஐ திங்க் நீங்க தான் படிச்சிருந்தோம் இல்லையா? சோ பகவான் சைத்தன்யர் நாம் செய்யும் பக்தி தொண்டு மனம் என்கின்ற கண்ணாடியின் மாசினை அகற்றி தூய்மை செய்கிறது என்று அர்த்தம். சோ இந்த 6 விதமான கலங்கங்களை வந்து கிளியர் பண்றது எது? அந்த பக்தி தான். தூய கண்ணாடியில் ஒருவன் தன் முகத்தினை மிகவும் தெளிவாக பார்க்க முடியும். அது போல மனக்கண்ணாடியின் தூய்மையினால் முழுமுதற் கடவுளை தெளிவாக காண முடியும். அழகான ஓமை இல்லையா? இந்த மனம் என்னும் கண்ணாடியில இருந்து நாம பார்க்கும் பொழுது அந்த கண்ணாடியில வந்து இறைவன் கண்டிப்பாக நமக்கு தரிசனத்தை கொடுப்பார். எப்போ? நாம மனதை தூய்மைப்படுத்தி கொள்ளும் பொழுது. சோ நம்ம எப்படி உருவத்தை வந்து தூய்மையான கண்ணாடி முன்னாடி போய் நின்னா ரொம்ப கிளியரா தெரியறது இல்லையா? அது போலதான். சோ மேலும் பகவத்கீதையில 8 இது எப்படி வரும்னா அபியாஸ் யோக யுக்தேன. யுக்தா என்றால் அதாவது யோகத்தில் வந்து நிலை கொள்வது இல்லையா? யோக நிலையில். அபியாசம் என்றால் பயிற்சி இல்லையா? என்று கூறுகிறது. சேதசா நாண்ய காமினா, அதாவது பக்தி தொண்டினால் ஒருவன் தனது சுதர்மங்களை செய்வதனாலோ அல்லது கடவுளை பற்றி கேட்பதும் மற்றும் ஜெபிப்பதினாலோ ஒருவன் தனது மனதினை அலைய விடாது கேட்டல் மற்றும் ஜெபித்தலில் எப்பொழுதும் தனது உள்ளத்தினை ஒருமுகப்படுத்தினான் என்றால் அவனால் முழுமுதற் கடவுளை உணர முடியும். சோ ஃபீல் யூ கேன் ரியலைஸ், உணர்தல் என்பது ஏற்படும் சொல்றாரு ஆக்சுவலி. அதாவது நாம் எப்படி இருக்கணும்னா ஒவ்வொரு நிலையிலுமே இறைவனை இடைவிடாது மனசுல வந்து எண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய அத்தகைய ஒரு பாவத்தை கொண்டு நம்முடைய செயல்களை நாம் மாற்றினோம் என்றால் ஒவ்வொரு செயலிலுமே நம்மளால இறைவன் இருக்கின்றார் என்ற உணர்வு வந்து நமக்கு கண்டிப்பாக வெளிப்படுத்தப்படும். பகவான் சைத்தன்யர் கேட்பது, உச்சாடனம் செய்வது போன்ற பக்தியோக பயிற்சியின் மூலம் ஒருவர் தனது மனதையும் இதயத்தையும் தூய்மை செய்து கொள்ள வேண்டும். அதாவது சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணத்தால நமக்கு வந்து இந்த ஆத்ம சுத்தம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதன் பின் அவன் முழுமுதற் கடவுளின் முகத்தினை தெளிவாக காண முடியும் என்று உறுதி செய்கிறார். ஒருவர் அந்த நிலையை அடையும் பொழுது இறைவனுடைய தரிசனம் என்பது அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க பெறுகிறது. சிவபெருமான் தனது உள்ளமானது முழுமுதற் கடவுளான வாசுதேவர் நிலையிலேயே நிரப்பப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார். அவர் எப்பொழுதுமே அந்த நிலையில தான் இருக்கார், வாசுதேவ நிலையில தான். பரமபுருஷர் தனது உள்ளத்திலும் மனதிலும் இருப்பதினால் தான் எப்பொழுதும் அவருக்கு தனது வணக்கங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறுகிறார். சோ ஆல்வேஸ் இஸ் சப்மிட்டிங் ஹிஸ் பிரேயர்ஸ் இல்லையா? அதாவது சிவபெருமான் எப்பொழுதுமே சமாதி நிலை, அந்த வாசுதேவ நிலையில இருக்கார். இச்சமாதி நிலை என்பது பக்தனின் கட்டுப்பாட்டின் கீழ் கிடையாது. கண்டிப்பா இது நம்ம மனசு என்ன பண்ணோம்னா எப்படி வேணாலும் நம்மள இழுத்துட்டு போகும் இல்லையா? அவ்வளவு சுலபமானதே கிடையாது மனசு. அதனால அதை கட்டுப்பாட்டுல வைக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய பயிற்சி வந்து ரொம்ப உறுதி கொண்டு செய்யணும். அப்பதான் அந்த கலங்கங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலக ஆரம்பிக்கும். சோ மேலும் காரணம் முழுமுதற் கடவுளின் மொத்த அகச்சக்தியும் அவரது கட்டளையின் கீழ் தான் செயல்படுகிறது. ஈவன் புறச்சக்தி கூட இறைவனுடைய ஆற்றல், இறைவனாலதான் வந்து ரட்சிக்கப்படுகிறதே. அதுவும் இயங்கி கொண்டிருக்கிறது என்றால் எல்லாம் வல்ல இறைவன் இடத்துல அவருடைய செயல்களாலதான் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். உண்மையில் ஜடசக்தியும் அவரது கட்டளையின் பேரில் தான் செயல்படுகிறது. அதுதான் கீழே கொடுத்திருக்காங்க.
ஈவன் புறச்சக்தி, அகச்சக்தியா இருக்கட்டும் புறச்சக்தியா இருக்கட்டும், இரண்டுமே அவருடைய ஆட்சியின் கீழ தான் இயங்குகிறது சிறப்பாக. அதாவது ஆனால் ஆன்மீக சக்தியின் மூலமே அவரது நேரடி ஊக்கமானது சிறப்பாக வெளிப்படுத்தப்படுகிறது. ஸ்பிரிச்சுவல் எனர்ஜில தான் நம்மளால வந்து இறைவனை வந்து புரிந்து கொள்ளவோ அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளவோ முடியும். பௌதிக ஆற்றலால நம்மளால கண்டிப்பா செய்யவே முடியாது. அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ அதனால ஒரு பௌதீக ப்ராப்ளம் வந்து அத பௌதீக என்னது இத கொண்டு நம்ம வந்து அதாவது அதை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு பௌதீக ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு நான் பௌதீக சொல்யூஷனே நாம் தேடக்கூடாது. ஆன்மீக உணர்வை கொண்டு இந்த இந்த சங்கடம் எதனால வந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிக்கணும். அதற்கான தீர்வு என்னவா இருக்கும், இது எந்த அளவுக்கு பாதிப்பு இந்த சமுதாயத்திற்கு நமக்கு, இப்படி எல்லாவற்றையுமே நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஆனா அதை வந்து யோசிக்கிற தன்மையே வந்து அகத்துல இருந்துதான் வரும். எப்ப நீங்க புறசக்தியில மட்டும் இருக்கீங்களோ இது யோசிக்க கூட மாட்டீங்க. பிளைண்டா அந்த சுச்சுவேஷன்ல என்ன நடக்கிறதோ அதை மட்டும் வந்து எடுத்துக்கொண்டு செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. சோ நாம வந்து எப்பவுமே அந்த ஆன்மீக தளத்தில் நிலை கொண்டு நாம் அதை செய்யணும். அதான் ரொம்ப முக்கியம். பகவத்கீதையில வந்து சம்பவாமி ஆத்ம மாயையா என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆத்ம மாயையா என்றால் அகச்சக்தி. ஒரு பக்தனின் உன்னதமான அன்பு தொண்டில் திருப்தி அடையும் பொழுது தனது இனிமையான விருப்பத்தினால் தனது அச்சக்தியின் மூலம் அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். பகவான் வந்து வெளிப்படுத்துகிறார் என்றால் உண்மை நான் காண முடியும் என்று பகவானுக்கு கட்டளையிடப்படுவது கிடையாது. அதுக்காக அவர் தோன்றுறான்னா நாம வந்து நம்ம சொல்ற மாதிரி அவர் கேட்பாருன்றதெல்லாம் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வரக்கூடாது. நமக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, நான் எதை செஞ்சாலும் இந்த அகங்காரம் என்பது வரும்பொழுது என்னால இறைவனை காண முடியும் இல்லையா? சோ இது வந்து மேன்மையான குவாலிட்டியே கிடையாது பக்தன். தே ஷுட் நெவர் திங்க் தட். நேத்து நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங்ல கூட படிச்சோம் இல்லையா? ஷட் கோஸ்வாமிகளை பத்தி படிச்சோம், குருமார்கள் எல்லாரையும் பத்தி. ரூப கோஸ்வாமி மாதாஜி ஒரு நிமிஷம், இந்த கைகேயி வந்து பரதனுக்கு முடிசூடணுங்கிறது இந்த அகங்காரத்துல தானே பண்றாங்க. அவங்க கடவுளே அது மாதிரி பண்ணலாமா மாதாஜி? அவங்க கடவுள் கிடையாது இல்லையா? she is not a god. அது முதல் பையன் இருக்கும்போது இந்த பையனை போய் நான் இது பண்ணப்போ அவன் ஒத்துக்க மாட்டான் கூட. கரெக்ட் மாதாஜி. அது என்னன்னா அவங்க வந்து இனிஷியலி அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்ததில்லை. ஆனா அவங்களும் வந்து இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஜீவன் தான் இல்லையா? அப்ப அந்த மந்திர வந்து என்ன சொன்னாலோ அதை அப்படி, ஏன்னா அவள் வந்து ஸ்பெஷல், அவளுடைய ஒன் ஆஃப் த இன்டர்னல் சர்வன்ட்ஸ் இல்லையா? சோ அதனால அந்த இன்டர்னல் சர்வன்ட் சொன்னப்போ தன்னுடைய நன்மைக்காகத்தான் சொல்கிறாள் என்று அவள் எடுத்துக்கொண்டாள். அவ்வளவுதான். அந்த ஒரு சுயநலத்தினால் அவ என்ன பண்ணா, சோ தன்னுடைய மகன் வந்து அரசாளணும்னு கேட்டாக்கா அரசர் கொடுத்திருப்பாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க, அதாவது ராமர் தானே பெரியவர், சோ அவனுக்கு இளையவனா இருக்கக்கூடிய பரதனுக்கு அரசாணை சுட்டி விட்டா அது அப்போ இவங்களை வந்து ஒரு கெட்ட விதத்துலதான் சொல்லுவாங்க. அதன் பிறகு கூட கைகேயிய வந்து நினைக்கல, அம்மா அம்மா அம்மான்னு தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட பெருந்தன்மை அதெல்லாம் உயர்ந்த உள்ளம். ஈவன் கைகை ஆல்சோ ராமர் வந்து அவங்களுக்கு பர்சனலி ராமர் மேல எதுவுமே கிடையாது. இவள் சொல்லி கொடுத்ததால தன்னுடைய மகனுக்கு கிடைக்கணும்ன்ற ஒரே ஒரு இதுக்காக தான் அவங்க செய்தாங்களே தவிர, சோ ராமர் அங்கே இருந்தா அவர் ஆள முடியாது என்பதற்காகத்தான் அந்த வனவாசத்தை அவள் வந்து கொடுத்தாள். ஒரு 14 years ஆளட்டும். இப்ப ஒருத்தர் ஸ்ட்ராங்கா ஆன்மீகத்துல இருக்காங்கன்னு நினைச்சீங்க மாதாஜி. இந்த மந்திரா வந்து ஏற்கனவே கூனி குறுகிட்டு இருக்கா, என்ன தப்பு பண்ணாலும் இன்னமும் மேல மேல பண்ணிட்டு இருக்கா பாருங்கல்ல. என்ன பாவம் பண்ணான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி தான் முடியுது. பகவான் எதுக்காக அந்த காரணத்துக்காக தான் அந்த அம்மா அந்த மாதிரி செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. மறைமுகமா சிலதெல்லாம் நடக்குது, அவ்வளவுதான். சில இது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த ராமாயணம் பார்க்கும்போது. நீங்க ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டீங்க. குட், ஆக்சுவலி இன்வால்வ் ஆயிடுங்க. ஓகே, எஸ். அந்த மாதிரி அந்த கேரக்டரோடய நம்ம வந்து ஒண்டி போயிடுறோம். ஆனா இந்த நெகட்டிவ் கேரக்டர்ஸ் பத்தி நாம அதிகமா யோசிக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அவங்களுடைய செயல்கள் எல்லாமே நமக்கு ஒரு படிப்பினை. எவ்வாறு நாம செயல்படக்கூடாது என்பதை அந்த நெகட்டிவ் கேரக்டர்ஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்கணும். மந்தரை மாதிரி நாம சுபாவம் இருக்கக்கூடாது. ஓகே, சோ நாம இந்த பிரபஞ்சத்துல ஒருத்தர் பேசலாம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது ஏன் அந்த அந்த அம்மா கைகை வந்து ராமர் காட்டுக்கு போனோம்னா ராமர் மேல அலாதி பிரியம் வச்சிருக்காங்க. இனி வந்து வானில இருக்கிற கிரகங்கள்லாம் வந்து இந்த நாட்டு ராஜாக்கு உயிருக்கு ஒரு ஆபத்து இருக்குது, இந்த நாட்டு ராஜா இருக்கிறவங்க உயிருக்கு ஆபத்தாயிடும், இறந்துருவாங்கன்னு அவங்க ஒரு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம மகன் இறந்துருவானே, வயசான நம்ம கணவன் இறந்தாலும் பரவாயில்ல, மகன் உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு தான் 4-10 வருஷம் காட்டுக்கு அனுப்பிட்டு அந்த நாட்டு அவர் ஆளும் போது அவர் இறந்துருவார் மாதாஜி. அது ஒரு சாபம் மாதிரி மாதாஜி. ஒரு வானில சொல்லுமா, எல்லா கிரகங்களும் வந்து நிக்கும் போது இந்த நேரத்துல வந்து இந்த ஆட்சி புரியறவங்க வந்து இறந்துருவாங்க அப்படின்னும் போது, ஐயோ நம்ம மகன் இறந்துருவானேன்னு ஒரு இதுல தான் ஒரு ரகசிய ராமன் ஒரு புக் இருக்குங்க மாதாஜி. அதுல இருக்குங்க மாதாஜி இது மாதிரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு அது எவ்வளவு ஆந்தட்டிங்கன்னு தெரியாது. ஓகே, நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம அந்த காலகட்டத்துல வாழல. அதனால நமக்கு அதனுடைய ராமர் இறந்து போயிடுவாங்கிறதுனால அனுப்புறாளா காட்டுக்கு? ராமரை காப்பாத்தணும், மகனை காப்பாத்தணும். ராமர் வந்து அயோத்தி அரசனானாக்க பிரச்சனை வருங்கிறதுக்காக காட்டுக்கு அனுப்புறாங்கிறீங்களா? அது தெரியல. ஒருத்தர் பேசினா புரியும், 4 பேருமே பேசுனீங்கன்னா எதுவுமே புரியாது. சோ இங்க ஒண்ணு சொல்லுவாங்க கர்நாடகால, சித்ரா அன்னம்னு சொல்லுவாங்க. சித்ரா அன்னம்னாக்கா அதாவது மிக்சட் ரைஸ், அதுல எல்லாமே வந்துடும். அந்த மாதிரி நம்ம பேசுறது வந்து எதுவுமே புரியாது. இப்போ ராஜேஸ்வரி மாதாஜி பேசுறாங்க இல்லையா, எல்லாருமே எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது ஒருத்தர் முடிச்சு ஒருத்தர் சொல்லணும். ஸோ தட் வில் பி ஹெல்பிங். இப்போ பேசாத இருக்கிறவங்களுக்கு கூட இது என்னடா ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அவங்க ஒரு சனம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கம்ப்ளீட் ஒருத்தர் முடிச்சிருங்க, இன்னொருத்தர் பேசும், தப்பு ஒண்ணும் கிடையாது. வி டோன்ட் நோ த மெனி ரீசன்ஸ். ஆனா நாம அதுல இருந்து வரக்கூடிய கருத்து என்ன எடுத்துக்கணும்ன்றத பத்தி தான் நாம யோசிக்கணும். ஒருத்தர் கெட்டவங்களா இருக்கலாம், ஒருத்தர் நல்லவங்களா இருக்கலாம். நல்லவங்களா இருக்கிறவங்க கிட்ட வந்து அவங்களுடைய குவாலிட்டிஸை நாமளும் வந்து பழகிறதுக்கு முயற்சி பண்ணணும். கெட்டவங்களா இருந்தாக்கா அந்த குவாலிட்டிஸ்னால அவர் அந்த அளவுக்கு வந்து இழிவான வாழ்க்கையை ஏற்படுத்தப்பட்டது அவருக்கு இல்லையா. அப்படிப்பட்ட செயல்பாடுகள் நாம கண்டிப்பா செய்யவே கூடாது வாழ்க்கையில அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து நம்ம அதுல இருந்து எடுத்துக்கணும். ஸோ அதுதான் லெசன்ஸ் லேர்ன்ட். ஓகே, நமக்கு என்ன கருத்து கொடுக்குது, நாம எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை பக்குவமா ஆக்கிக்க முடியும் என்பதை பற்றி நாம கண்டிப்பா யோசிக்கணும். நாம நன்னிலை அடைனாதான் இந்த 6 விதமான கலங்கங்கள் நம்மளை விட்டு தூரமாக நடக்கும். அதுக்கான பயிற்சி தான் இது எல்லாமே. ஓகே, சோ அது மந்தரையினுடைய தலைவிதியோ இல்ல கைகை உண்மையிலே ராமர் மீது அதிக பிரியம் கொண்டவள் தான். இது ராமர் வந்து யாரையுமே வந்து வேறுபடுத்தி பார்த்தது கிடையாது. அதாவது சுமித்திரை, கைகை, தன்னுடைய தாய் கோஷலை எல்லாரையுமே அவர் ஒன்றாகத்தான் பாவித்தார் இல்லையா. சோ அவருடைய நிலை வேறு. ஆனா அவரை போல எல்லாருமே இருக்கணும்னு நாம் எதிர்பார்க்க முடியாது. தட் இஸ் நாட். ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. இந்த 5 விரல்களே ஒரு மாதிரி கிடையாது இல்லையா. இறைவன் படுத்திருக்கார் நமக்கு, இந்த விரல் குட்டையா இருக்கு, இந்த விரல் வந்து இது கனமா இருக்கு, இது வந்து மெலிசா இருக்கு இல்லையா. சோ இந்த ஃபிங்கர், அதாவது ரிங் ஃபிங்கர், இந்த மத்தியத்துல இருக்கக்கூடிய ஃபிங்கர் எல்லாத்தோட நெட்டையா இருக்கு. சோ இப்படி ஒன்னொன்னு ஒரு விதமா இருக்கு. ஒரு குடும்பத்திலேயே இந்த மாதிரியான வேறுபாடுகள் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்வாழிகளுமே ஒரே போல உணர்தலை எடுத்துட்டு வரணும்னா அது மிக மிக கடினம். அவரவர்களுடைய புத்தி கூர்மைக்கேற்றவாறு ஒன்றை புரிந்து கொள்கிறார்கள். ஸோ இதுல எல்லாருமே நல்லவங்களா கூட இருக்கட்டும், we are not bothered. அவங்க எல்லாருமே கெட்டவங்களா இருக்கணும், நமக்கு அப்படி ஒரு இதுவும் கிடையாது, இன்டென்ஷன் கிடையாது. ஆனா கெட்டவங்களா இருந்தா அவங்க என்ன இதை அடைஞ்சாங்களோ அதை கண்டு நாம் என்ன பண்ணணும், நாம அந்த மாதிரி ஒரு கெடுதல் செய்யாம இருக்கணும் அப்படிங்கிற பக்குவத்தை நாம எடுத்துட்டு வரணும். அதுதான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய லெசன். ஓகே, சோ பகவானுக்கு கட்டளை இடுவதில்லை, முழுமுதல் கடவுளுக்கு ஆணையிட்டு அவரை தன் முன்னர் வர சொல்லுவதோ அல்லது தன் முன்னர் ஆட சொல்லுவோ நிலையோ ஒரு பக்தனுக்கு இல்லை. இப்படிலாம் எந்த பக்தனுமே கேட்க மாட்டான். பக்தனை வந்து பகவானத்தில் பக்தி மட்டும்தான் கொள்வான். பகவான் முன்னாடி டான்ஸ் போடணும் அதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. தன்மை பக்தர் என்று கூறிக்கொள்ளும் பலர் தன் முன்னர் வந்து ஆடுமாறு முழுவதற் கடவுளுக்கு ஆணையிட்டு இருக்கின்றனர். ஆனால் பகவானோ இது போன்ற ஆணைக்கெல்லாம் உட்பட்டவர் அல்ல. ஒருவரது பக்தி தொண்டு யாராவது செய்திருப்பாங்க. அதனால்தான் பிரபுபாதர் இந்த வியாக்கியானத்துல எழுதியிருக்கார், இந்த செயல்களில் திருப்தி அடையும் பொழுதே அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். சோ பகவானை நாம் திருப்திப்படுத்தணும், அப்ப தானா அவரே வருவார். நம்ம நாம ஜபங்கள் சொல்றோம் இல்லையா, நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது நம்ம நாவினில அவர் வந்து நர்த்தனம் ஆடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. இது ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் ஆக்சுவலி சச்சிதானந்த பிரபு தான் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். சோ அதனாலதான் நாம் எப்பவுமே நம்ம நாம ஜபங்கள் வந்து எப்ப பாரு சொல்லிட்டே இருக்க கூடாது. அப்படின்னா மவுத் நல்லா கிளீனா வச்சுட்டு சொல்லணும். தட் இஸ் த பர்பஸ்.
இல்லையா? ஆனா பிரஷ் பண்ணிட்டு கூட சாப்பிட்ட பிறகு நம்ம நாம ஜபங்கள் சொல்லணும்னா நீட்டா பிரஷ் பண்ணிட்டு வாயை சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லணும். ஏன்னா இறைவன் வந்து அந்த நாவினில் வந்து நர்த்தனம் ஆடுகிறார் என்று. அந்த மந்திர ஜபங்களால பகவானே நர்த்தனம் ஆடி நமக்கு தெரியாது. ஆனா உண்மையிலே அதை கேட்டு அவர் ஆனந்தம் கொண்டு நர்த்தனம் ஆடுகிறார் என்று சொல்லப்படும். சோ தூய்மை ரொம்ப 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 முக்கியமானது. சோ ஒருவரது பக்தி தொண்டு செயல்களில் திருப்தி அடையும் பொழுதே அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். அது எந்த அளவுக்கு இன்டென்ஸா இருக்கோ அதுக்கேற்றவாறு அவர் அடுத்த நிலைக்கு போயிடுவார். மேலும் ஆகையினால் இஸ்லோகத்தில் உள்ள அதோக்ஷஜ என்னும் பொருள் நிறைந்த வார்த்தை நமது ஜட புலன்களின் செயல்கள் முழுமுதற் கடவுளை உணரும் விஷயத்தில் தோற்று போகின்றன என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது இந்த ஸ்லோகத்தில் உள்ள அதோக்ஷத அப்படின்னா என்ன மீனிங் சொல்லுங்க. படிச்சிருக்கீங்க நீங்க? எங்கும் நிறைந்து இருப்பவர், உன்னதமானவர் இல்லையா, மேன்மையானவர். சோ அப்படின்னா அவரை விட வேறு யாருமே கிடையாது, அவரை வெற்றி கொள்ள முடியாது இல்லையா, அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர் அதோக்ஷத. சோ அந்த அப்படி அஜோக்ஷத என்னும் பொருள் நிறைந்த வார்த்தை வந்து எதற்காக சொல்லப்பட்டிருக்குன்னா நமது ஜட புலன்களின் செயல்கள், அதாவது இந்த கண் காது எல்லாமே வந்து இந்த செயல்கள் எல்லாம் முழுமுதற் கடவுளை உணரும் விஷயத்தில் தோற்று. கண்டிப்பா இந்த கண்ணால நம்மளால இறைவனை வந்து வெளியில பார்க்க முடியறதா, உணர முடியறதா? கண்டிப்பா கிடையாது. இறைவனை வந்து இந்த பௌதிக ஆற்றலை கொண்டு நம்மளால உணர முடியறதில்ல. நம்ம பக்தி செயல் மூலியமா நம்ம ஹிருதயத்துலதான் அது வந்து சூக்ஷ்மமான முறையில தான் நம்ம உணர்றோம். ஸ்தூலமான முறையில் நம்ம எதுவுமே உணர்றது கிடையாது. அதுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. தனது யூக மனத்தின் முயற்சினால் முழுவதற்கடை ஒரு நாள் அதையும் கற்பனை பண்ணா வர முடியாது, உணர்ந்து கொள்ள முடியாது. ஒருவர் விரும்பினால் தனது புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தினால், சோ இதெல்லாம் பக்குவப்படுத்தினால் பகவான் தனது ஆன்மீக சக்தியின் மூலம் தன்னை அந்த தூய பக்தனுக்கு வந்து வெளிப்படுத்துவார். நாம் எந்த அளவுக்கு இந்த புலன்களை வந்து தூய்மைப்படுத்தியிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இறைவன் வந்து தரிசனத்தை கொடுப்பார் என்ற அர்த்தம். அவ்வளவு கிட்ட இருக்கும்னு அர்த்தம். அவ்வாறு முழுமுதற் கடவுள் அத்தூய பக்தனுக்கு தன்னை வெளிப்படுத்தும் பொழுது அவருக்கு மரியாதையான வந்தனங்களை அர்ப்பணிப்பதை காட்டிலும் அப்பக்தனுக்கு வேற என்ன வேலை இருக்க முடியும் இல்லையா? பகவான் தரிசனம் கொடுத்தா என்ன பண்ணுவோம்? நம்ம சாஷ்டாங்கமா அவருடைய பாதங்கள்ல நாம விழுந்துருவோம். பூர்ண மெய்ப்பொருளானவர் அப்பக்தனுக்கு தனது வடிவத்தின் மூலம் காட்சியளிக்கிறார். இறைவன் தன்னுடைய ரூபத்தை வந்து தரிசனமாக கொடுக்கிறார். மேலும் அவர் வடிவமற்றவர் அல்ல. இங்கதான் மாயாவத தத்துவத்தை மறுபடியும் வந்து, அதாவது நிராகாரத்தை வந்து இட் இஸ் ரிஜெக்டட். ஆக்சுவலி மத்வாச்சாரியரும் ரிஜெக்ட் பண்ணியிருக்கார் இல்லையா, சைத்தன்ய மகாபிரபுவும் ரிஜெக்ட் பண்ணியிருக்கார். நம்ம பிரபுபாதரும் வந்து நிறைய இடங்கள்ல வந்து மாயாவதத்தை பற்றி வன்மையாகவே கண்டிக்கிறார் இல்லையா. சோ தட் இஸ் நாட் த ரைட் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். தவறு என்றால் அது தவறுன்னு எடுத்து சொல்றதுதான் மிக உசிதமான செயல். அதுதான் செய்யறாரு நம்ம ஆச்சாரியா. மேலும் வசுதேவர் வடிவமற்றவர் அல்ல. இஸ்லோகம் பகவான் தன்னை வெளிப்படுத்தும் பொழுது பக்தன் அவருக்கு வந்தனங்களை தெரிவிக்கிறான் என்று கூறப்படுகிறது. ஏன் நம்ம அர்ஜுனரே எடுத்துக்கலாமே இல்லையா. சோ அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை பெற்று அதை வந்து அங்கே ஏற்படக்கூடிய அழிவுகளை எல்லாம் அவரால் பார்க்க முடியாம போய் அடுத்து வந்து 2 கைகளுடைய ரூபத்தை காட்டி அருளும்படி கேட்கிறார் இல்லையா. சோ அது அந்த பேரழிவை பார்க்கக்கூடிய சக்தி வந்து அந்த அழிவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அர்ஜுனனுக்கு இருக்கல. அதனால தங்களுடைய இனிமையான அந்த 2 கையுடைய ரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் என்று சொல்லும் பொழுது விஸ்வரூபத்துல இருந்து பகவான், அதாவது கால ரூபத்துல இருந்து என்ன பண்றார், 4 கையுடைய ரூபத்தும் அதுக்கப்புறம் 2 கையுடைய ரூபத்தையுமே பகவான் வந்து காட்டி அருள்கிறார். சோ அது மாதிரி இறைவன் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். சோ அவர் ஆற்றக்கூடிய அந்த பக்தி துண்டை பொறுத்து. சோ அதனுடைய எவ்வளவு ஸ்ட்ராங்கா அந்த பக்தியை செலுத்துறாங்களோ அதுக்கேற்றமாறு இறைவன் வந்து அவர்களுக்கு தரிசனத்தை கொடுத்தார். மேலும் ஆகையினால் வாசுதேவர் அருவமானவர் என்று மாயாவத விளக்கத்தினை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பகவத்கீதை பிரபத்தியதே சரணடைகிறது. எங்க சரணடைகிறது? பிரகாசத்திற்கு சரணடைய முடியும். யாராவது ஒருத்தருக்கு, மனிதருக்கோ ஏதோ ஒன்றத்துக்கு தான் நம்ம சரணாகதி அடைய முடியும் இல்லையா. சோ அதற்கு கண்டிப்பா ரூபம் என்பது வேண்டும். அப்பதான் நம்முடைய சரணாகதியினுடைய நோக்கம் என்றதன்னது நம்ம புரியும். சரணடைகிறான் ஒருவரிடத்தில் தான் ஒருவன் சரணடைய முடியுமே ஒழிய இருமையற்ற அருவத்திடம் ஒருவன் கண்டிப்பாக சரணடைய முடியாது. சரணடைதல் என்பது வந்தனங்களை அர்ப்பணித்தல் என்ற கேள்வி எழும்பொழுது அச்சரணடைதல் அல்லது அடைக்கலம்
புகுதற்கு ஒரு பொருள் இங்கே பொருள் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சரணடைதல் அல்லது வந்தனங்களை அர்ப்பணித்தல். நாம கூட கோயிலுக்கு போனோடனே அர்ச்சக விக்கிரக ரூபத்துல இருக்கக்கூடிய பகவானை சேவிச்சு சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கிக்கிறோம் இல்லையா, நம்மள நாம. மேலும் அதை அர்ப்பணித்தல் என்ற கேள்வி எழும்பொழுது அச்சரணடைதல் அல்லது அடைக்கலம் புகுதற்கு ஒரு பொருள் இருக்க வேண்டும். சோ எங்கே சரண் புகுகின்றோம் என்பதற்கு ஒரு ஆப்ஜெக்ட் கண்டிப்பா தேவை. அந்த ஆப்ஜெக்ட், அந்த பொருள் தான் இறைவன் என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். பஞ்சகல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே இன்னைக்கு 11 மணிக்கு இந்த 15th வரவங்க எல்லாருமே கொஞ்சம் மீட்டிங்ல சைத்தன்ய சரிதாமிரதம் ஆன பிறகு அங்கேயே இருந்துருங்க. நான் மீட்டிங் ஜாயின் பண்ணேன். ஓகே, ராதிகா மாதாஜி கூட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உஷா மாதாஜி ஜாயின் பண்ணுங்க. ஓகே மாதாஜி, உங்களுடைய கிளாஸ்ல நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் நான் அந்த பெயர்கள் லிஸ்ட் மோஸ்ட்லி ஐ திங்க் கமலா மாதாஜி கேட்கணும் இல்லையா? கொஞ்சம் அந்த லிஸ்ட் இன்னைக்கு 9 பேர் வந்தாங்களா? மிச்ச பேர் எல்லாமே இன்னைக்கு ரேவதி மாதாஜி நீங்க அட்டெண்டன்ஸ் அப்டேட் பண்ண சொல்லிடுங்க கமலா மாதாஜிக்கு. சோ ஐ வில் பி கிவிங் டு ரேவதி மாதாஜி. அவங்க கால் பண்ணி எல்லாருமே வர. உங்க இதுல அட்லீஸ்ட் ஒரு 16-17 பேர்லாம் இருப்பாங்க இல்லையா? 23 டோட்டல் இட் இஸ் ஷோயிங். அதுல டீச்சர் இவங்க எல்லாம் போனா கூட ஒரு 5-6 பேர் போனா கூட உங்களுக்கு 17 பேர் கேரண்டி இருக்காங்க. அந்த 17 நம்ம வி ஹாவ் டு ரீஸ்டோர் இட் மாதாஜி. சோ தட் நமக்கு பிற்காலத்துல பக்தி சாஸ்திரிக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா வேணும் நமக்கு. இல்லைன்னா நமக்கு கோர்ஸ் ரன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரிங்களா? வாஞ்ச கல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण